ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्। नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकं। हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. பிரபுபாத பிரணத்தியோட நம்ம இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். नमः ओम विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमः ओम विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. जय राधा गोविंद राधे. जय राधा गोविंद राधे. जय गौरनिताय जय गौरनिताय जय गौरनिताय जय गौरनिताय. जय प्रभुपादा
Prabhupada, Prabhupada, Jaya Prabhupada, Jaya Prabhupada, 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 Jaya Prabhupada, Jaya Nitya Gaura Hari Bol, Hari Bol, Hari Bol, Nitya Gaura Hari Bol, Hari Bol, Hari Bol, Hari Bol, Nitya Gaura Hari Bol. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம் இன்னைக்கு 8வது அத்தியாயம் பார்க்க போகின்றோம். அதாவது பரமத்தலத்தை அக்ஷர பிரம்ம யோகம் என்பது பார்க்க போகின்றோம். ஒரு நிமிஷம். பரத்தை அடைதல். பரம் என்றால் என்ன அப்படிங்கிறதையும் நாம பார்க்க போகின்றோம். பரா என்றால் எப்பொழுதும் நித்தியமானது என்று பொருள். சமஸ்கிருதத்துல பரா என்ற சொல்லுக்கு நித்தியம் என்பது தமிழ்ல மீனிங், அதாவது எப்பவுமே நிரந்தரமான தன்மையை கொண்டது. அபரா என்றால் நித்தியமற்றது. எதற்குமே எந்த ஒரு அக்ஷரத்துக்கும் முன்னாடி ஏ என்ற எழுத்து ஆட் ஆயிருந்தா அது ஆப்போசிட்டான மீனிங் அப்படிங்கறது நாம புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்றால் இல்லை. அதே மாதிரி சமஸ்கிருதத்துல இந்த மாதிரியான விளக்கங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இன்னைக்கு நாம பார்க்க போகின்றது, அதாவது 8ஆம் அத்தியாயத்தினுடைய இந்த சம்மரி இதுதான். அர்ஜுனனுடைய கேள்வி 1லிருந்து 4, அதாவது பிரயாண காலத்தில் ஒருவர் தங்களை நினைவில் கொள்ளும் பொழுது பிரயாண காலத்துல உங்களை எவ்வாறு அணுக முடியும் அப்படிங்கிற, ஒரு பக்தனுக்கு எவ்வாறு பகவான் அடையப்படுகின்றார் அப்படிங்கிறத பத்தி கொஷின் அர்ஜுனர் வைப்பாரு. அதோட பிரம்மம் என்றால் இந்த கொஷின் எல்லாமே வைப்பாரு. ஆதிபூதம் என்றால் என்ன, ஆதி தெய்வம் என்றால் என்ன, இந்த ஜட தோற்றம் தான் என்ன அப்படிலாம் ஒரு கேள்விகள், ஒரு 6 கேள்விகள் இருக்கு. அந்த 6 கேள்விகளும் அர்ஜுனன் கேட்பார். அதுக்கப்புறம் பகவானும் அதுக்கு எல்லா விளக்கங்களையும், ஆதிபூதம் என்றால் என்ன, ஆதி யக்னம் என்றால் என்ன, ஆதி தெய்வம் என்றால் என்ன, ஆத்தியாத்மம் என்றால் என்ன, இந்த ஜட தோற்றம் என்பது என்ன, ஆத்மா என்பது என்ன, இது எல்லாவற்றுக்கான பதில்களையும் பகவான் உரைத்து, மேலும் மரணத்தின் போது கிருஷ்ணனை நினைவு கூறுதல், அதாவது பகவானை எவ்வாறு நினைவில் கொள்ள முடியும் என்பதை எடுத்துரைக்கின்றார். இங்கே மரணப்படுக்கையில் படுத்து கொண்டிருப்பவர் பீஷ்மதேவர் இல்லையா? அவரும் மரண காலத்தில் பகவானை நினைத்து வைகுண்டத்தை அடைந்தார். அடுத்து யோகமிஸ்ரா பக்தி மூலம் கிருஷ்ணரை நினைவில் கொள்ளுதல். யோகத்தில் நாம அதாவது தியான பயிற்சிகள் மூலமாக அந்த ஷட்சக்கர யோகம், அதாவது 6வது அத்தியாயத்துல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? யமா, நியமா, ஆசனா எல்லாமே தியான பயிற்சிகள் செய்யும் பொழுது நம்ம உடல்ல 7 சக்கரங்கள் உண்டு. இந்த 7 சக்கரங்கள் மூலாதாரத்துல இருந்து மேல உச்சி வரைக்குமே 7 சக்கரங்கள். நம்மளுடைய ஸ்பைனல் கார்டு, முதுகு தண்டுவடத்தினுடைய அந்த நுனி பகுதி, அது மூலாதாரம். அதே மாதிரி இது ஆல்ரெடி உங்களுக்கு நான் 6வது அத்தியாயத்துல சொல்லியிருக்கேன். இந்த நாபி, நமக்கு எல்லாருக்குமே நாபி இருக்கின்ற நாபிக்கும் அந்த ஸ்பைனல் கார்ட் டிப், அதாவது மூலாதாரத்துக்கு மத்தியில அடி வயிறு பகுதி சுவாதிஷ்டம் என்று சொல்லப்படுவது. இந்த தொப்புள் கொடைய மணிபுரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிருதய சென்டர் பாயிண்ட் இது அநாத சக்கரம். அடுத்து கழுத்து விசுத்த நாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆக்ஞா சக்கரம். இங்க சகசிராரா. எல்லாருக்குமே இந்த 7 சக்கரங்கள் உண்டு. ஷட்சக்கர யோகம், அதுல யார் நிலை பெறுகிறார்? அதுதான் யோகமிஸ்ரா. பக்தியில நிலை பெறணும். தியான பயிற்சி பகவான் மீது தியானத்தை கொள்ளுதல். இந்த மாதிரி நினைவு கூறுதல், அதை பற்றியான விளக்கம் 9வது ஸ்லோகத்துல இருந்து 13வது ஸ்லோகம் வரைக்குமே கவர் ஆகிறது. அடுத்து தூய பக்தி மூலம் கிருஷ்ணரை நினைவு கூறுதல், இது தியானம், அதாவது கர்ம சந்நியாசம் என்ற அந்த இதுல போறது. அடுத்து கர்ம யோகியாகவோ பக்தியை நம்ம இறுதியில செய்யும் பொழுது தூய பக்தி மூலம் கிருஷ்ணரை எவ்வாறு நினைவு கூறுதல், அதை பற்றி நாம தெரிந்து கொள்வது. மேலும் பொருளுலகம் மற்றும் அருளுலகம், அதாவது ஆன்மீக உலகத்தை பற்றி என்ன இருக்கின்றது, இங்க ஏகபாதம் அங்கே திரிபாதம் என்பதை நாம அழகாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றி விளக்கக்கூடிய ஸ்லோகங்கள் 17லிருந்து 22 வரைக்கும் கவர் ஆகுது. கிருஷ்ணரை அடைவதில் தூய பக்தியினுடைய மேன்மை.
அந்த கீழ் இயல்புகளை எல்லாம் நாம் கடந்து செல்லும் பொழுது மேல் இயல்பால், அதாவது கீழ் இயல்புகளை எல்லாம் நாம வந்து மேல் இயல்பால் ஆள வேண்டும். அப்பொழுது நமக்கு ஒரு குருனுடைய அனுகிரகம் கிடைக்கின்றது. அவருக்கு நாம பணிவிடை செய்து அவரிடமிருந்து ஞானத்தை பெற்று பக்தியின் பாதையில முன்னேறி செல்லும் போது எவ்வாறு தவங்கள், அப்புறம் தானங்கள் இதெல்லாமே செய்யணும். செய்யும் பொழுது அதே மாதிரி யக்ஞங்கள் எல்லாம் செய்யும் பொழுது அவரவருக்கு என்ன பிராப்தம் கிடைக்கின்றதோ அந்த நிலையில் அவர்களும் வந்து தூய்மை அடைந்து அடுத்து ஹிருதயத்தை வந்து தூய்மைப்படுத்திக் கொள்ளும் பொழுது ஆன்மீகத்தில் அவர்கள் திளைக்கும் பொழுது பகவானுடைய திருநாட்டை அவர்கள் சேருகிறார்கள். சோ இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய சம்மரி. சோ இப்ப நாம முதல் ஸ்லோகத்தை நாம பார்க்க போகின்றோம். எஸ், हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी, वासी। ओम श्री परमात्मने नमः। अथ अष्टमो अध्यायः अक्षर ब्रह्म योगः। ரெண்டு சேர்த்து படிக்கட்டுமா? இல்ல, ஒன்னு படிங்க, அதுக்கப்புறம் இன்னொன்னு படிப்பேன். अर्जुन उवाच किं तद् ब्रह्म किम् अध्यात्मं किं कर्म पुरुषोत्तम अधिभूतं च किं प्रोक्तम् अधिदैवं किम् उच्यते। அதாவது எஸ், அர்ஜுனன் வந்து அர்ஜுன உவாச்ச, அர்ஜுனன் வந்து கேட்கின்றான். கிம் என்றால் என்ன, அதுதான் வந்து மீனிங். கிம் தத் பிரம்மம் என்றால் என்ன, அதே மாதிரி ஆத்தியாத்மம் என்றால் என்ன, இந்த கர்மம் அதாவது பலன், அதாவது நம்ம செய்யக்கூடிய பலன் நோக்கு செயல்கள் என்றுதான் என்ன, ஆதிபூதம் என்றால் என்ன, அதே மாதிரி ஆதி தெய்வம் என்றால் என்ன, இந்த ஜடத்தோற்றம் புரோக்தம் என்றால் எவ்வாறு நேத்து கூட பார்த்தோம் இல்லையா, முத்துக்கள் வந்து கோர்க்கப்பட்டது போல ஒவ்வொரு அண்டமும் வந்து பகவானுடைய சுவாசத்திலிருந்து எல்லாமே உண்டாகின்றது என்பதை நாம நேற்று அத்தியாயத்துல பார்த்தோம். இன்னும் டீட்டெயிலா நாம இப்ப பார்ப்போம். சோ அந்த ஜடத்தோற்றம் தான் என்ன, தேவர்கள் ஆதி தெய்வம் என்பது, அதி தெய்வம் என்பது தேவர்கள் யார், இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ் இத்தனையும் கேட்கின்றார். எஸ், செகண்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. अधियज्ञकतं कोत्रो देहेऽस्मिन् मधुसूदन प्रयाणकाले च कथं கேயோசி நியதாத்மபிஹி. எஸ், அது யக்ஞம் என்றால் யாகங்களுடைய இறைவன் யார், உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார், நம்ம ஹிருதயத்துல பரமாத்மா இருக்காருன்னு சொல்றோம் இல்லையா, அதை அவர் எங்க எவ்வாறு வசிக்கின்றார், பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும் இல்லையா, நம்ம சதா சர்வகாலமும் பக்தியில ஈடுபட்டு இருக்கும் பொழுது எவ்வாறு நம்ம பிராணன் போகும் பொழுது பகவானை வந்து நினைவில் கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து எஸ் நமக்கெல்லாம் கூட இந்த டவுட் உண்டு இல்லையா. சோ மரணத்தின் தருவாயில் நாம் என்ன நினைக்கின்றோமோ அதுவாகவே நாம ஆகுவோம் என்பது இங்க வந்து சொல்லப்படக்கூடிய ஜரா மரண மோக்ஷாய மாம் ஆசிரித யாந்தியே தே பிரம்ம தத் விதுஹு கிறிஸ்தம் ஆத்தியாத்மம் கர்ம சாகிலம் சாதிபூதைவம் மாம் சாதி யஜ்ஞம் ஷயே விதுஹ பிரயாண காலே அபிஷாம் மாம் தேவிதுர் யுக்த சேதசக. இதுதான் நம்ம நேத்து அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா. அதை ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி கூட நம்ம அந்த ஸ்லோகத்திற்கு செல்லலாம். ஞான விஞ்ஞான யோகத்துல லாஸ்ட்ல இருக்கக்கூடியது இல்லையா, 70. சோ யோகம் எஸ், அதாவது எஸ் 2030 தான். சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்ஞம் ச யே விதுஹு பிரயாண காலேபி ச மாம் தே விதுர் யுக்த சேதசஹ. எஸ், அதாவது பிரயாண காலத்தில் நாம எல்லாருமே ஒரு நாள் பிரயாணிக்க வேண்டியவர்கள் தான் இந்த பிரபஞ்சத்திலிருந்து இல்லையா. யாருமே இங்கே நிரந்தரமாக நம்மளால தங்கறதுக்கான வாய்ப்பு கிடையாது, 100% கிடையாது. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து ஒரு நாள் செல்ல வேண்டிய நாம நம்மளுடைய ஃபியூச்சர் எவ்வாறு அதாவது எவ்வாறு நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்ளணும்ன்ற பத்தி நம்ம யோசனையை நம்ம யாருமே செய்யறது கிடையாது இல்லையா. எஸ், நமக்கு இப்ப கடமைகள் இருக்கு, நம்ம பிள்ளைகள் எல்லாம் சம்பாத்தியம் இதெல்லாம் நாம் செய்தாக வேண்டும், அதற்கு நாம் அவ்வளவு கடினமாக உழைக்கின்றோம். ஆனால் நம்மளுடைய அதாவது தகுதியை வந்து நாம எவ்வாறு நிலைநிறுத்திக் கொள்வது. சோ நாம மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் வந்து கொண்டே இருப்பதற்கான காரியத்திலே ஈடுபட வேண்டுமா, இல்லை இந்த யுக இப்ப நம்ம பிறந்திருக்கோம், இந்த பிறவியை வந்து இங்கேயே முடித்து கொண்டு வந்து பகவானுடைய திருநாட்டை அடைவது, அதுதான் ஃபர்ஸ்ட் லெவல், நம்ம என்ட்ரி லெவல் இல்லையா. அது ஒண்ணு இலக்காக வைத்தால் பிற்காலத்தில் நாம வந்து பக்தியில நிறைவு அடையும் பொழுது எங்கிருந்தாலுமே பகவானை சேவிக்கக்கூடிய அந்த பக்குவ நிலை நம்ம அடைவோம். இனிஷியலா நம்ம யாருக்குமே பக்குவம் இருக்கிறது கிடையாது. நமக்கு என்னன்னா எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் அதுக்கு சொல்யூஷன் இருக்கணும் இல்லையா. அதுதான் நம்ம பௌதிக உலகத்துல நாம செய்து கொண்டிருக்கக்கூடிய செயல்கள்.
சோ நாம ஒரு செயலில் ஈடுபட்டு இருக்கின்றோம் என்றால் அந்த செயல்ல வந்து சங்கடங்கள் வந்தா அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கறதான் ஃபர்ஸ்ட் நாம தேடுறோம். அதே மாதிரிதான் வந்து இந்த பிறவி எடுத்த இந்த உடலுக்கும் ஒரு சங்கடம் உண்டு. இந்த உடலை வந்து நாம இந்த ஆத்மா மாத்திண்டே இருக்கக்கூடிய சங்கடம் இருக்கும் இல்லையா? பிறக்கும் தாயின் வயிற்றுல 9 திங்கள் வந்து இருக்கிற அந்த காலம் வந்து மிகவும் கடினமான காலம் ஒரு குழந்தைக்கு. ஏனென்றால் இப்படியும் அப்படியும் அந்த குழந்தையால திரும்பவும் முடியாது இல்லையா? நாம எல்லாரும் கூட அப்படிதான் ஜனித்து வந்திருக்கிறோம். ஆனா அதை நமக்கு நினைவில் கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு அப்போது கிடையாது. எல்லாவற்றையுமே நமக்கு ஞாபக சக்தி இருக்கிறது கிடையாது. அப்போ நாம் அனுபவித்ததை இங்க வெளியில வந்த பிறகு நம்ம சுச்சுவேஷன் சூழ்நிலைக்கு ஏறவாறு பழையதெல்லாம் நம்ம வந்து மறந்து விடுவோம். ஆனால் தாயின் கருவில் இருக்கும் பொழுது பகவானை நோக்கி நாம வந்து கண்டிப்பாக வேண்டுகின்றோம். எத்தனையோ பிறவிகள் வந்து நம்ம மனசுல வந்து அப்போ ஞாபக சக்திக்கு வரும். சோ அப்போ நம்ம செய்த தவறுகளுக்கெல்லாம் வந்து வருத்தப்படுவோம். பகவானிடத்தில் ரட்சணை என்பது கேட்கின்றோம். சோ அதை நாம வந்து தாயின் கருவிலிருந்து ஜனித்த பிறகு நாம அதை மறந்து விடுகின்றோம். சோ அப்ப நமக்கு நினைவில் வரும். ஆனால் அதற்கு பிறகு வெளியில வந்த பிறகு நமக்கு அந்த நினைவு இருக்கிறது கிடையாது. ஏனென்றால் நம்மளுடைய சுற்றுப்புற சூழல் வந்து நமக்கு வந்து அந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. சோ இங்கே வந்த பிறகு இந்த தாய் தந்தையருடைய அரவணைப்பு, சோ அதுதான் நமக்கு வந்து நிரந்தரமாக இருக்கும்பொழுது நம்ம அதாவது லாஸ்ட் இயர் இதே டைம்ல நம்ம என்ன பண்ணோம், இல்ல நேத்து இதே டைம் என்ன பண்ணோம் அப்படிங்கிறது வந்து நமக்கு நினைவில் கொள்வது மிகவும் கடினமான செயல். அப்படி இருக்கும் பொழுது அந்த குழந்தையா இருக்கும் பொழுது தாயின் கருவுல நம்ம எத்தனையோ ஜென்மத்தை பத்தி ஞாபகம் வச்சிருந்ததை வந்து வெளியில வந்த பிறகு நமக்கு ஞாபகம் இருப்பது கிடையாது. மறதி என்பது நமக்கு பகவான் அது இந்த கலியுகத்துக்கே உரித்தான ஒரு பண்பு. சோ அதனால எல்லா விதமான யாகங்களையும் ஆள்பவனாகவும் இங்கே பகவான் இங்க எடுத்துரைக்கின்றார். பரம புருஷனாகவும் என்னை அறிந்து யார் ஒருவர் இவ்வாறு பகவானை அறிகின்றார்களோ, என்னை பற்றிய உணர்வுடன், அதாவது அவர் மீது இருக்கக்கூடிய அந்த பக்தி உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்தில் கூட பரமபுருஷ பகவானாகி என்னை அறிய முடியும். சோ நமக்கு இந்த பிரயாண காலம் வரும்பொழுது கண்டிப்பாக அவரை வந்து நினைவில் கொள்ள முடியும். அதுதான் போன அத்தியாயத்துல நாம பார்த்தது. இன்னைக்கு அதே தான் நாம இங்க பார்க்கின்றோம். சோ அவ்வாறு அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வைக்கிறார் இல்லையா? சோ கேள்வி, பிரம்மன் அதாவது ஒரு ஆத்மா விடுதலை அடையக்கூடிய தன்மையை அடையும் பொழுதுதான் அது பிரம்மன் என்று சொல்லப்படுவதே. அதுதான் ஜீவன், அழியாத ஜீவன், நித்தியமானவன். அவனுடைய சுபாவம் என்பது நித்தியமானது. ஆத்யாத்மா என்றால் உடலின் கட்டுப்பாட்டாளர், அதாவது ஜீவனின் இயல்பு, அதாவது சுய இயல்பு. இந்த ஜீவன் இந்த உடல்ல இருக்கிற வரைக்குமே வந்து இந்த ஜீவன் என்னென்ன செயலில் ஈடுபட்டிருக்கின்றதோ அதையும் வந்து இன்டைரக்டா தான் அது கட்டுப்படுத்த முடியுது. ஏனென்றால் பரம உரிமையாளராக இருக்கக்கூடிய பகவான் தான் அது எல்லாவற்றிற்குமே வந்து அங்கீகாரத்தை வந்து வழங்குகிறார். ஆனால் அதை செயல்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் ஆத்மாவுடையது இல்லையா? சோ அதனால்தான் ஆத்மா நாம செய்யக்கூடிய செயல்கள், இந்த புலன்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு எல்லாமே வந்து பொறுப்பேற்கின்றது. சோ ஒரு இடத்துக்கு நாம போறோம்னு அந்த மனசுல ஒரு ஒரு நினைவு வந்தது, ஒரு அதாவது இன்வோகேஷன் வந்து ஏற்பட்டதுனாக்கா புலன்கள், மனது, அதற்கேற்ற அறிவும் எல்லாம் செயல்படுகின்றது இல்லையா? அந்த செயல்படுவதற்கான அனுமதி வந்து பகவான் தான் வருகின்றார், தருகின்றார். அது வந்து சோ இந்த பரம உரிமையாளராக இந்த ஜீவனுக்குள் இருக்கக்கூடிய ஜீவனாக இருப்பது அந்த பரமாத்மா தான். ஆனால் இந்த ஆத்மா அதை வந்து செயல்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய ஒரே ஒரு தவறு தான் அது செய்யறது இல்லையா? அது நன்மையானா இருக்கட்டும், தீமையானா இருக்கட்டும், அது இன்வால்மெண்ட். சோ ஆத்தியாத்மம் என்பது இந்த உடலின் கட்டுப்பாளர். இந்த ஒரு உடலுக்கு மட்டும்தான் கட்டுப்பாட்டாளர். இந்த ஜீவன் மற்றும் இந்த உடல், இது இரண்டுக்கும் நிறைய நடக்கக்கூடிய சம்பந்தங்கள். நாம கூட நிறைய யோசிக்கிறோம் இல்லையா? சோ ஆன்மா தான் வந்து நம்மள நினைக்க வைக்கிறதே. சோ நம்மளுடைய புத்தி வந்து வேலை செய்யறது யாருடைய இதனாலனாக்க இயக்கத்தால் என்றால் ஆன்மாவினால் தான். சோ ஒரு செயலை நாம வந்து நன்மையான முறையில் செயல்படுத்த முடியும். அதே நேரத்துல வந்து தவறான வழியிலும் நம்ம வந்து நம்மளுடைய இன்டெலெக்ட் வந்து செயல்படும். அது நம்மளுடைய இந்த சிருஷ்டியினுடைய 3 குணங்களோட நாம் எந்த குணத்தோடு நாம வந்து ஐக்கியமாகி இருக்கின்றோமோ அந்த குணம். சத்துவமா இருந்தால் எல்லாம் நன்மையான செயல்களில் ஈடுபடுவார்கள். ரஜோவா இருந்தால் சுயநலத்தோடு தனக்கு மட்டுமே வந்து நன்மையை பயக்கக்கூடிய செயலில் ஈடுபடுவார்கள். ஆனால் அத்தகைய செயல்கள்
ஆரம்பத்தில் வந்து நன்மையை போல இருந்தாலும் இறுதியில வந்து அது வந்து விஷமாக மாறக்கூடிய தன்மையை கொண்டது. அதே மாதிரி அஞ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருக்கக்கூடிய தாம்சிக் இயல்புடையவர்களாக இருந்தால் அவர்கள் வந்து பைத்தியகாரத்தனமான செயல்களில் தான் அவர்கள் ஈடுபடுவார்கள். சோ இந்த பொருள் உடலுக்கும் வழிவகுக்கும் செயல்கள், அதாவது இந்த பொருள் உடல் என்னென்ன செயல்கள் செயல்படுத்தணும்ன்றதுக்கான மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதா வந்து ஆத்தியாத்மம் என்பது. சோ இந்த பொருள் உடலுக்கும் வாழுக்கும் செயல்கள் வந்து இதுதான் ஆத்தியாத்மம். ஆதிபூதம் என்பது நம்மள சுத்தி என்விரான்மெண்ட் இல்லையா, எல்லா ஜீவன்களுமே இந்த பிரபஞ்சத்தில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய உயிர்வாழிகள் தங்களுடைய கர்மங்களை வந்து எவ்வாறு வெளிப்படுத்துகிறார்கள் இல்லையா, அதற்கேற்றவாறு இயற்கையும் என்ன பரிசு வழங்குகின்றது. ஃபார் எக்ஸாம்பிள், நாமளும் இந்த இயற்கைக்கு அகைன்ஸ்டா போகும்பொழுது இயற்கையும் நமக்கு பனிஷ் பண்ற மாதிரி வறட்சி, அதுக்கப்புறம் வந்து வெள்ளம், இது எல்லாமே நடந்துட்டே இருக்கக்கூடிய ஒன்றுதான் இல்லையா. சோ இந்த இயற்கை சீற்றங்கள், அதுக்கு அடுத்து வந்து நம்ம பக்கத்து வீட்டுக்காரோடையும் நமக்கும் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லையா. சோ அந்த ரிலேஷன்ஷிப்பை கூட நம்ம வந்து நல்முறையில் அமைத்து கொள்ள வேண்டும். அது எல்லாமே ஆதி பூதத்தில் டோட்டலி இந்த பொருள் இயற்கையோடு இந்த ஜீவன் வந்து எவ்வாறு வந்து தன் செயல்களை வந்து செயல்படுத்துகின்றான், அதற்கேற்றவாறு அந்த சூழலும் வந்து எவ்வாறு அவனுக்கு நன்மையோ தீமையோ ஆகவோ அமைகின்றது. இதுதான் வந்து ஆதி பூதம் என்பது. ஆதி தெய்வம் என்பது தேவர்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம். ஜீவனுக்கும் நாம தேவர்களை வணங்குகின்றோம், தேவர்களும் நமக்கு வந்து பெனடிக்ஷன். ஃபார் எக்ஸாம்பிள், சோ அந்த காலத்துல இந்திர பூஜை செய்துட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து கோவர்தன பூஜை செய்யறாங்க. சோ இதெல்லாமே வந்து நம்ம அவங்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகளால் அவங்களும் நமக்கு வந்து அருள் பாலிக்கின்றார்கள். சோ இவை அனைத்துமே வந்து உலகளாவிய வடிவம். இது வந்து இவை அனைத்துமே வந்து விராட் ரூபத்துல வந்து இருக்கிறதாம். எல்லாருமே எல்லா ஜீவராசிகளுமே தேவர்கள் எல்லாருமே வந்து பகவானுடைய அந்த திருரூபத்தில் இருக்கக்கூடியது. அதற்கும் நமக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் இந்த பொருள் இயற்கையிலே வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே பகவானுடைய ரூபமாக தான் வந்து நம்ம கருதுகின்றோம். அதுதான் வந்து ஆதி தெய்வம் என்பது. விராட் ரூபத்தை தான் நாம் இங்க தெய்வம் என்று உலகளாவிய வடிவம். ஆதி யக்ஞம் என்பது யக்ஞங்கள் செய்யும் பொழுது நாம வந்து அந்த யக்ஞங்களை எல்லாம் ஸ்வீகரிப்பவர் தான் வந்து யக்னேஸ்வரர். அவர் யார் என்றால் பரமாத்மா. சோ நம்ம உடல்லையும் வந்து பரமாத்மாவாக இருக்கக்கூடியவர் வந்து அந்த பரம்பொருள் தான். அது அவர் எங்கே இருக்கின்றார்? நம்மளுடைய ஹிருதயத்தில் இருக்கின்றார். நாம கூட இந்த ஆத்மாவுடைய அதாவது செயல்பாடு என்பது பகவானுடைய அவருடைய பிரசன்ஸ்ல தான் சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா. அவர் அங்கு இருப்பதால் தான் இந்த ஆத்மா வந்து இயங்கிட்டு இருக்குன்னு சொல்றோம். சோ அந்த யக்னேஸ்வரரும் நம்ம ஹிருதயத்துல தான் இருக்கின்றார், யக்னேஸ்வரனாக பரமாத்மாவாக. சோ அனைத்து யக்னங்கள் அப்படின்னா தியாகங்கள் என்பது நம்ம வந்து தவங்கள் தானங்கள் இது எல்லாமே வந்து அதுல அடங்கும். யக்னங்கள் எல்லாமே அடங்கும். நாம செய்யக்கூடிய எல்லா யக்னங்களுமே அதனுடைய அவிர்வாகம் எல்லாமே அந்த யக்னேஸ்வரனுக்குத்தான் போய் சேருகின்றது. நாம எந்த யக்னம் செய்தாலுமே ஆதி யக்ஞன் எங்கே வசிக்கின்றார்? அனைவருடைய ஹிருதயத்திலுமே வசிக்கின்றார். சோ மரணத்தின் போது நாம வந்து எவ்வாறு அந்த பரம்பொருளை வந்து நினைவில் கொள்வது? வாழ்நாள் முழுவதுமே அவரை நாம் நினைக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல நாம் இருந்தா மட்டும்தான் மரணிக்கும் பொழுதும் தானாகவே நம்மளால அவரை வந்து நினைவில் கொள்ள முடியும். அதாவது பை பிராக்டிஸ், அதாவது நாம செய்யக்கூடிய பயிற்சினால மட்டும்தான் பகவானை நம்மளால வந்து நினைவில் கொள்ள முடியும். அதனால்தான் நீங்க எல்லாருமே நாம ஜபங்கள் செய்யுங்கள் அப்படின்றது வந்து உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச அக்ஷரம் பிரம்மம் பரமம் அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோத்யாத்மமுச்யதே பூத பாவோத்பவ கரோ விசர்க கர்ம சங்கிதஹ. எஸ், அதாவது பிரம்மன் என்பது படுவது அழிவற்றதும் உன்னதமுமானதும் ஆகும். அதாவது அந்த ஜீவனை குறிக்கின்றது. அதன் சுபாவமான நித்திய இயற்கை தான் ஜீவாத்மா. அதாவது நம்ம பிரம்ம நிலையை மட்டும்தான் அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு நம்ம ஆதிசங்கராச்சாரியார் சொல்லிட்டு போயிருக்காரு. நாம எல்லாருமே வந்து ஹையஸ்டா அது அவருடைய லெவல் உணர்தலை வந்து அவர் சொல்லிட்டு போனார். அதுக்கப்புறம் துவைதம், அதுக்கப்புறம் விசிஷ்டாத்வைதம் எல்லாம் வந்தது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு படி மேல சென்றார்கள். அவரவர்களுடைய ஆல்ரெடி பேஸ் லெவல். எஸ், ஆத்மா நித்தியமானவன் என்பதை வந்து சங்கராச்சாரியார் சொல்லிட்டு போனார். அவனால அதிகபட்சமாக பிரம்ம நிலையை அவனால அடைய முடியும். அவ்வாறு அடையும் பொழுது அவன் அந்த ஜீவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஹையஸ்ட் லெவல், அதாவது லிபரேட்டட்
கண்டிஷன் சோல் நம்ம எல்லாருமே இல்லையா, கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடையக்கூடிய நிலைக்கு அவன் செல்கின்றான். அந்த பரம்பொருளோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கின்றான். இது அவருடைய உணர்தல். 2வது வந்து இந்த ஜீவனோட உள்ள வந்து பரமாத்மாவும் இருக்கின்றார் என்று வைதத்துல நம்ம வந்து படிச்சோம். அடுத்து அந்த ஜீவனுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவனாக இருப்பவர் அந்த பரம்பொருள் என்று அத்வைதத்துல வந்து ராமானுஜாச்சாரியத்துல இருந்து நம்ம படிக்கின்றோம், ஸ்ரீ சம்பிரதாயத்துல இருந்து. சோ இவ்வாறு பிரம்மம் எனப்படுவது அழிவற்ற தன்மை. சோ நாம நித்தியமான அந்த தன்மைக்கு செல்லும் பொழுது உன்னதமானதும் ஆகும் அந்த நிலை. அப்படிப்பட்ட உன்னதமான நிலையினுடைய சுபாவம் தான் அந்த நித்திய இயற்கை தான் ஜீவாத்மா. ஆத்யாத்மா என்றும் அழைக்கப்படுகின்றான். ஆத்யாத்மம் என்பது இந்த உடலுக்கும் அந்த ஆன்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன, இந்த உடலை வந்து கட்டுப்படுத்துபவர் அந்த ஜீவாத்மா, அந்த ஜீவனுக்குள் இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் தான் அதை வந்து செயல்படுத்தவும் வைக்கின்றார் என்பதை நாம புரிந்து கொண்டிருக்கின்றோம். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள், அதாவது ஜட உடலை எவ்வாறு வளர்க்கின்றோம், நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து கர்மகாண்டா மோட்ல செய்தால் பலநோக்கு கர்மங்கள் நாம் செய்யும் பொழுது மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் நாம வந்து பிறவி எடுக்க வேண்டியதுதான். அதுதான் வந்து ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் அப்படின்னு சொல்லப்படுவது. சோ ஜட உடலை வந்து மீண்டும் மீண்டும் ஒரு புதிய உடலை வந்து வளர்ப்பதற்கான செயல்களை கர்மங்களை நாம் செய்யும் பொழுது அது எல்லாமே வந்து கலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் பாஸ். அதிபூதம் சரோ பாவ புருஷாதி தெய்வதம் அதியஜ்யோஹமேவாத்ர தேஹே தேகபிருதாம்பர. எஸ், எப்பொழுதும் மாறிக்கொண்டுள்ள இந்த பௌதிக இயற்கை, இந்த நம்ம வந்து பகவத்கீதையில 5 விதமான வஸ்துக்களை பற்றி தான் நம்ம படிக்கிறோம். ஜீவன் என்பவன் யார், ஈஸ்வரா என்பவன் யார், இந்த பிரகிருதி என்பதுதான் என்ன, காலம் என்பது என்ன, கர்மம் என்பது என்ன, இந்த 5 தான் இந்த பகவத்கீதையில வந்து படிக்கிறோம். இந்த 5 பேஸ்ல வந்து நம்ம ஒரு சாராம்சத்தை எடுத்துட்டு வரோம்னா வெறுமனே பக்தியை பற்றி தான். ஒவ்வொரு அத்தியாயத்திலுமே வந்து பக்தியை பற்றி எடுத்து சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ த மெயின் எசன்ஸ் ஆஃப் பகவத்கீதை என்ன சொல்றதுனாக்கா, இந்த ஜீவன் எவ்வாறு பக்தியை வந்து செய்ய முடியும், பக்தி செய்வதால் நமக்கு என்ன நன்மைகள், சோ பக்குவ நிலையை அடைகின்றோம், பக்குவ நிலை அடைவதால் நமக்கு என்ன பலன், மேலும் வந்து நாம எல்லா செயல்களிலுமே வந்து நன்மையான முறையில் நாம எடுத்து செல்ல முடியும். யாருக்கு நன்மை, இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருப்பவர்களுக்கு நன்மை. சோ இத்தனை விதமான நல்ல கோட்பாடுகள் எல்லாமே வந்து பகவான் எடுத்துரைத்து சென்றிருக்கின்றார் இந்த பகவத்கீதையை. சோ ஆதிபூதம் ஷரோபாவ புருஷஸ்ய சாதி தெய்வதம் ஆதியக்ஞோ அகம் ஏவாத்ரு தேஹே தேஹே பிரதாம் வரக. அதாவது எப்பொழுதுமே மாற்றத்திற்கு கொண்டுள்ள பௌதிக இயற்கை. இந்த 5 படிச்சோம் இல்லையா, ஜீவன் என்பது நித்தியமானவன், ஈஸ்வரா என்றால் கட்டுப்பாட்டாளர், பரம கட்டுப்பாட்டாளர், அவர் எல்லாரையுமே கட்டுப்படுத்தவர் அந்த பரம்பொருள் இவர். 3வது வந்து பிரகிருதி. இந்த பிரகிருதி வந்து அதாவது மேலுலகம் கீழுலகம் இரண்டும் கலந்ததுதான். சோ நித்தியமான அந்த மேலுலகத்துல மாற்றங்கள் இருப்பதில்லை. இந்த பௌதிக இதுல வந்து அழிவு இருக்காது, ஆனால் வந்து மாற்றங்கள் வந்து அதாவது பிரம்மருடைய பகல் முடிந்து இரவு வரும் பொழுது அங்கே சிறு சிறு பிரளயம் ஏற்படும். முழுமையான மகா பிரளயம் என்பது ஒரு யுக முடிஞ்சதும் அது சத்தியம். இப்ப நம்ம வந்து இதுல கலியுகத்துல இருக்கோம். சத்திய யுகம், துவாபர யுகம், அதுக்கப்புறம் திரேதா யுகம், கலியுகம். இந்த 4மே வந்து ஒரு யுகம் திவ்ய யுகம் வரும் பொழுது மகா பிரளயம் என்பது ஏற்படும். சோ அந்த மாதிரி அப்பொழுது எல்லாம் பகவானுக்குள் சென்று அடங்கிவிடும். மீண்டும் அந்த படைக்கும் தொழில் சத்தியயுகம் ஆரம்பிக்கும் பொழுது எல்லாம் உள்ளுக்குள்ள எவ்வாறு சென்றதோ எல்லாருமே வெளியில வந்து மீண்டும் படைக்கப்படுவார்கள் பிரம்மரால. செகண்டரி கிரியேஷன், முதன்மை கிரியேஷன் வந்து நம்ம பகவான் வந்து எல்லா அண்டங்களையுமே படைக்கின்றார். அந்த ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளேயுமே வந்து கர்ப்போதயாகி விஷ்ணுவாக வந்து அந்த கார்னா கடல்ல வந்து அனைத்து அண்டங்களும் உண்டு. அதே மாதிரி கர்ப்போதகம் என்னும் அந்த ஓஷன்ல வந்து படுத்துட்டு இருப்பார். சோ அதுல இருந்து அவருடைய நாபியிலிருந்து 14 லோகங்கள் எல்லாமே வந்து இப்ப நம்ம அந்த பிக்சரை நம்ம பார்ப்போம் எண்ட்ல. சோ அது வரைக்கும் அதை பத்தி நான் டீட்டெயில் சொல்லல. சோ எப்பொழுதுமே மாற்றத்திற்கு கொண்டுள்ள பௌதீக இயற்கை. இந்த பௌதீக இயற்கை எப்பொழுதுமே மாற்ற முடியாது, ஆனால் ஆன்மீக இயற்கையில மாற்றம் கிடையாது. ஆதிபூதம் எனப்படும் சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களுமே அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் தான் ஆதி தெய்வம் இல்லையா. அனைத்து தேவர்களுமே இருக்காங்க பகவானுடைய அந்த விராட் ரூபத்துல வந்து எல்லாருமே.
ஈவன் ஜீவராசிகளாகிய நாமும் இருக்கோம். எல்லாருமே இந்த பிரபஞ்சத்துல, அதாவது 17 14 லோகத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அத்தனை பேருமே நாட் ஒன்லி இந்த உயிர் வாழிகள் மாத்திரம் கிடையாது, உயிரற்ற ஜடங்களும் வந்து அந்த அந்த ரூபத்துல உண்டு என்பதை வந்து தெரியுது. அதுதான் வந்து ஆதி தெய்வம் எனப்படுவது. மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலுமே பரமாத்மாவிட்டு இருக்கும் பரமபுருஷராகிய நான் ஆதி யக்ஞன் என்று அழைக்கப்படுகின்றேன், அதாவது யாகத்தினுடைய இறைவன் என்று அழைக்கப்படுகின்றேன் என்று பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்கின்றார். மரணத்தின் போது நாம் என்ன செய்ய வேண்டும்? யாராவது சொல்ல முடியுமா? அன்மியூட் பண்ணி. சோ மரணம் என்பது ஏற்படுவது கண்டிப்பாக எல்லாருக்குமே உண்டு இல்லையா? சோ அப்படி இருக்கும் பொழுது அந்த மரணத்தின் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? யாராவது சொல்ல முடியுமா? மரணத்தின் போது, சோ மரணம் நம்மளை நெருங்குது அப்படின்ற அந்த உணர்வு ஏற்படும் பொழுது நம்ம என்ன செயல் செய்ய வேண்டும்? அடுத்து படிங்க மாதாஜி. எல்லாரும் யோசிச்சு அட்லீஸ்ட் சாட்ல போடுங்க. வில் சி. அந்த காலே ச மாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யப்ரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயः. எஸ், அதாவது தனது வாழ்வின் இறுதி கட்டத்தில் யாராவது என்னை மட்டுமே எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான், இதில் சந்தேகம் சிறிதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அழகான ஸ்லோகம். இதை நம்ம எல்லாரும் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். மரணத்திற்கு பிறகு நாம வைகுண்டம் போகணும்னாக்கா கண்டிப்பாக வைகுண்டம் கோலோகம் எங்கே செல்ல வேண்டும் என்றாலும் அவரை பகவானை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த உயிர் நம்ம உடலை விட்டு பிரியும் பொழுது அவருடைய நினைவுகள் மட்டுமே நமக்கு இருக்கணும். அதுதான் முதன்மையாக நாம கருதும் பொழுது அப்பொழுது கண்டிப்பாக வைகுண்டத்திற்கு நாம செல்கின்றோம். மீண்டும் இந்த புவி வாழ்க்கைக்கு நாம திரும்பி வருவதே கிடையாது. சோ ஒருவர் மரணத்தின் போது என்ன செய்ய வேண்டும்? இந்த ப்ராப்பர்ட்டி என்ன ஆகும்? அந்த குழந்தைக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இப்படியெல்லாம் நம்ம நினைவில் எதுவுமே வச்சுக்க கூடாது. இந்த பௌதீக பந்தத்திலிருந்து நாம கண்டிப்பாக விலகி இருக்க வேண்டும். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதற்கு மட்டுமே நமக்கு அதிகாரம் உண்டு இல்லையா? அந்த 2.47 ஸ்லோகத்தை எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுல எழுதி ஒட்டி வச்சுக்கோங்க. கர்மண்யே வா அதிகாரஸ்தே மா பலேஷு. சோ அந்த ஸ்லோகத்தை வந்து நம்ம கண்டிப்பா எல்லாருமே வந்து எழுதி வச்சுக்கணும் இல்லையா? நமக்கான விதிக்கப்பட்ட கடமையை செய்வதற்கு மட்டுமே நமக்கு அதிகாரம் உண்டு. பலன்களை எதிர்பார்ப்பதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. அதனால அனைத்து செயல்களுக்கும் நாமளே காரணம் என்றும் நாம் என்னைக்கும் நினைக்க கூடாது இல்லையா? சிருஷ்டியினுடைய 3 குணங்களுக்கு ஏற்றவாறு நாம் செயல்படுகின்றோம். நம்ம கர்ம பலனும் அதை நம்மள வந்து அந்த பாதையை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நாம வந்து நான் தான் செய்தேன் என்பதை வந்து நாம் என்றைக்குமே, அது நன்மையாக இருக்கட்டும் தீமையாக இருக்கட்டும், அது நம்மள வந்து நம்ம குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு நாம செயல்படுத்தப்படுகின்றோம் என்பதை உணர வேண்டும். அதுக்காக நான் தப்பு செஞ்சுட்டு நான் செய்யல, என்னை வந்து செய்ய வச்சாரு அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. அது வந்து பிலாசபியை வந்து ராங்கா நம்ம உபயோகப்படுத்துகின்றோம். அதனால நல் மார்க்கத்தில் நாம வந்து, அதாவது பிரபுபாதர் சொல்லுவாங்களாம், வெரி டேஞ்சரஸ் பிலாசபி யார் அப்ளை பண்ணுவாங்கன்னா என்னுடைய சிஷியர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏங்கல, ஆத்மாதான் ஏங்கின்னு இருக்கு அப்படின்லாம் நிறைய உபன்யாசங்கள்ல எல்லாம் அவர் சொல்லுவாராம். சோ அது மாதிரி நான் செய்யவில்லை, என்னை செயல்படுத்த வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்த காரியத்துல வந்து அதுல இருந்து எஸ்கேப் ஆகக்கூடாது. அது தவறு. ஆனால் எதை செய்யக்கூடாது என்பதை நாம வந்து கண்டிப்பாக புரிந்து கொள்ளும். பிரவிற்த்தியும் நிவிற்த்தியும் இதை பத்தி நம்ம தெரிஞ்சுட்டோம்னாக்கா, செய்யத்தக்க செயல் எது, செய்யத்தகாத செயல் எது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டோம்னாக்கா கண்டிப்பாக நம்ம வந்து கர்மங்கள் வந்து துர்கர்மங்களை நாம கண்டிப்பாக வந்து தவிர்க்கலாம். சோ அதுதான் நமக்கு பாவத்தை வந்து உண்டு பண்ணக்கூடியது. சோ மரண காலத்துல இப்ப பீஷ்மரும் இந்த அம்பு படுக்கையில் படுத்துட்டு இருக்கார். சோ இந்த படுக்கையில் இருக்கும் பொழுதுதான் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் மொத்தமே வந்து உபதேசம் புரிந்தார் யுதிஷ்டரனுக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம விஷ்ணு சகஸ்ர நாமமும் வந்து அங்கே வந்து 1000 நாமங்கள் அதாவது பகவானை பற்றி பாடியவரும் வந்து பீஷ்ம தேவர் தான். அதுக்கப்புறம் பகவானுடைய திருப்பாதங்களில் தன்னை வந்து அந்த தஞ்சத்தை அவர் அடைந்தார். சோ தஞ்சம் அடைந்தார் அவரிடத்தில் என்பது இந்த ஸ்லோகத்திலிருந்து நம்ம வந்து புரிந்து கொள்ளலாம். சோ ஒருவர் வாழ்வினுடைய இறுதி காலத்தில் நாம வந்து பகவானை நினைக்கக்கூடிய பிராப்தத்தை அவன் பெற்றால் கண்டிப்பாக அவன் வந்து வைகுண்டத்திற்கு செல்கின்றான். சோ இல்லை என்றால் அவன் என்ன நினைக்கிறானோ அதுவாகவே அவன் ஆகின்றான். சோ எக்ஸாம்பிள் இங்க இது பாகவதத்துல வந்து கண்டிப்பா வர்றது. சோ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் இது. மகாபாரதம் வந்து, அதாவது அவங்க எல்லாருமே காட்டுக்கு செல்ல வேண்டிய அந்த காலம்.
எல்லாரும் காடு நோக்கி வரும்பொழுது திரௌபதியும் மற்றும் பஞ்ச பாண்டவர்களும் வந்து காட்டுல வந்து என்ட்ரி ஆன பிறகு அவங்க ஒரு குடிலை அமைத்து அவங்களுடைய வாழ்நிலையை தொடங்கணும்னு நினைக்கிறாங்க. அப்பொழுது நீர் கொண்டு வர வந்து சகாதேவன் மற்றும் எல்லாரும் ஒவ்வொருத்தரா போறாங்க. அங்கே அந்த நீர்நிலைக்கு வந்து யக்ஷனாக இருக்கக்கூடிய அதாவது யமதர்மராஜன் யமதர்மராஜன் வந்து அந்த நீர்நிலையில வந்து யக்ஷனாக இருந்து அங்கே நீர் எடுத்துட்டு போகிறதுக்கு வந்து அனுமதி வழங்குவது கிடையாது. இவர்களும் வந்து அனுமதி வழங்காமலே அந்த நீரை வந்து தொடும் பொழுது அங்கே எச்சரிக்கப்படுகிறார்கள். மீண்டும் வந்து அங்கே அவர்கள் மரணிக்கக்கூடிய அந்த ஸ்திதிக்கு தள்ளப்படுகின்றார்கள். 4 தம்பிமார்களுமே வந்து மரணத்தை ஸ்வீகரித்த பிறகு எங்கே சென்றார்கள் என்பது அவருக்கு தெரியாம தர்மராஜனும் வந்து அங்கே வருகின்றார். அங்கே வந்து பார்க்கும் பொழுது 4 பேரும் படுத்திருந்து சுவாசம் இல்லாமல் படுத்திருக்கிறத பார்த்து இந்த சுச்சுவேஷனுக்கு என்ன காரணம் என்பதை அவர் வந்து ஆராய்கின்றார். அங்கே கேட்கின்றார். அப்பொழுது யக்ஷனும் வந்து சொல்கின்றார், இந்த மாதிரி உன்னுடைய தம்பிமார்கள் செய்த தவறு இது. அவர்கள் நான் கேட்ட என்னிடம் அனுமதி பெறாமலே இங்கே நீர்நிலையில் வந்து அவர்கள் வந்து அதை உபயோகப்படுத்துவதற்காக வந்து அதன் அருகில் வந்தார்கள். அதனால் மரணத்தை வந்து ஸ்வீகரித்தார்கள் அப்படின்னு சொல்றாரு. சோ என்னால் அவர்கள் வந்து மரணத்தை வந்து கண்டார்கள் என்று சொல்கிறார். சோ அப்போ வந்து தர்மரும் சொல்வார், இந்த மாதிரி இயற்கை எல்லாமே எல்லாருக்கும் பொதுவானது, அவ்வாறு இருக்கு, தாங்கள் அவ்வாறு சொல்லக்கூடாது என்ற ஒரு வாக்குவாதத்தையும் அவர் ஏற்படுத்துகிறார். அதுக்கப்புறம் உன்னுடைய தம்பிமார்களை செய்த தவறை நீயும் செய்யாதே அப்படின்ட்டு அவரும் எச்சரிக்கின்றார். சோ உனக்கு வந்து உங்களுடைய தம்பிமார்களை வந்து இது ஒரு பெரிய ஸ்டோரி தான், எந்த தம்பி வேணும் இதெல்லாமே வந்து கேட்கிறார். அடுத்து அவர் நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு நீ வந்து பதிலளித்தால் உனக்கு வந்து இந்த தண்ணீரும் வந்து வழங்குகின்றேன், அதோட வந்து உன்னுடைய தம்பிமார்களை வந்து உயிர்ப்பித்து தருகின்றேன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்கின்றார். அந்த யக்ஷன் கேட்ட கேள்வி என்ன என்பது யாராலாவது சொல்ல முடியுமா? யாருக்காவது தெரியுமா? எஸ், அதாவது மரணத்தை ஏதாவது லோகத்திலே மிக அதிசயமான ஒரு விஷயம் என்ன என்ற ஒரு கொஸ்டின் வந்து கேட்கின்றார். அதாவது ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். அஹனி அஹனி பூதானி கச்சந்திக யாமாலயம் சேஷாக ஸ்தாவரம் இச்சாந்தி கிம் ஆச்சரியம் அக்தபரம். அதாவது ஆச்சரியமான விஷயம் என்ன இந்த பிரபஞ்சத்துல அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து அந்த யக்ஷன் வந்து வைக்கிறார். அதற்கு வந்து தர்மராஜன் கொடுக்கக்கூடிய பதில் தான் இந்த ஸ்லோகம் கூட. அதாவது ஒவ்வொரு க்ஷணமுமே வந்து 100,000 கணக்கான ஜீவன்கள் வந்து மடிகின்றன, பிறப்பும் எடுக்கின்றன இந்த பிரபஞ்சத்தில். சோ நாம கூட வந்து மரணத்தை வந்து அதாவது நிறைய பேர் நம்ம இதுல எல்லாம் போகும்பொழுது அதாவது யாராவது இறந்து விட்டா அங்க போயிட்டு நம்ம வந்து துக்கத்தை கொண்டாடி விட்டு தான் வருகின்றோம், அழறோம், எல்லாமே செய்கின்றோம் இல்லையா? ஆனால் ஒன்று நாம மனசுல நினைக்கணும், இந்த மரணம் என்பது எப்பொழுதோ எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒன்று. அதனால் அதை வந்து ஸ்வீகரிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை மட்டும்தான் நாம எடுத்துட்டு வரணும். எல்லாருமே ஒரு நாள் மரணிக்க வேண்டியதுதான். இருந்தாலும் அதை அடுத்தவர்களுக்கு மரணம் ஏற்படும் போது அதை நம்ம ஆச்சரியமாக நம்ம ஒரு நிலையாக நாம கருதக்கூடாது. இதுவே இந்த லோகத்துல வந்து ஆச்சரியமான விஷயம் என்று தர்மர் வந்து எடுத்துரைக்கின்றார். சோ ஆனால் ஒரு முட்டாள் ஜீவன் தன்னை மரணமற்றதாக நினைத்துக் கொண்டிருக்கிறது. தனக்கு அந்த மரணம் இல்லை, அடுத்தவர்களுக்கு தான் அந்த மரணம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற நிலையை அது வந்து மனசுல நினைக்கிறது. ஆனால் உண்மையிலே தனக்கு கூட மரணம் ஏற்படும் என்ற அந்த உணர்வு வந்து அந்த ஜீவனுக்கு வந்து இருப்பது கிடையாது. இதுவே இந்த உலகத்தில் மிக அற்புதமான அல்லது ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்று எடுத்துரைக்கின்றார். சோ கிருஷ்ணரை தவிர வேறு யாரையும் நினைவில் செய்வதால் என்ன பலன் கிடைக்கும்? யாராவது சொல்ல முடியுமா? அதாவது பகவானை நம்ம வந்து அவரை நினைவில் கொண்டால் கண்டிப்பாக அவருடைய லோகத்திற்கு செல்றோம். அதை தவிர்த்து நாம மரணிக்கும் பொழுது என்ன நினைப்போம் நமக்கே தெரியாது இல்லையா? இந்த உயிர் போயிட்டு இருக்கும் பொழுது குலசேகர ஆழ்வார் சொல்வார், நான் இப்ப ரொம்ப ஆரோக்கியமாவே இருக்கேன் பெருமானே, எனக்கு இந்த வாதம் வயதான பிறகு வாதம் பித்தம் கபம் இதெல்லாம் வந்து என்னுடைய மூச்சு முட்டின்னு இருந்தனா உயிர் பிரியும் பொழுது உன்னுடைய நாமத்தை என்னால சொல்ல முடியாம போயிட்டா, அதனால நான் இப்பவே நல்லா இருக்கும் போதே என்னை வந்து அழைச்சிக்கோ அப்படின்னு வந்து குலசேகர ஆழ்வார் வந்து அழகாக முகுந்த மால ஸ்தோத்திரத்துல வந்து சொல்லுவார். சோ அந்த மாதிரி நாம மரணிக்கும் பொழுது என்னவாக இருப்போம் என்பது நமக்கு தெரியாது. அது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். ஆனால் எவ்வாறு இருக்கணும்ன்றத வந்து தெரிஞ்சின்ற பிறகு அதற்கான பிரயத்தனத்தை நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும். சோ நாம வந்து அதாவது ஸ்மரணம் செய்ய வேண்டும். பகவானுடைய நாமங்கள் வேறு, அவர் வேறு அல்ல.
அவரை நாம வந்து ஸ்மரணம் செய்யும் பொழுது ஆழ் மனசுல, அதாவது சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்து பகவானுடைய நாமங்கள் பதியும் பொழுது கண்டிப்பாக எப்போ வேண்டுமானாலும் மரணம் ஏற்பட்டாலும் நம்ம முதல்ல சொல்லக்கூடிய வார்த்தை வந்து பகவானுடைய நாமமாகத்தான் இருக்கும். எந்த உட்காரும் பொழுதும் எழுதும் பொழுது கூட நம்ம நிறைய பேர் வந்து சொல்கின்றோம் இல்லையா, கடவுள் பேரெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா. அந்த மாதிரி ஒரு பிராக்டிஸ வந்து எந்த ஒரு சூழ்நிலை, சங்கடமான சூழ்நிலைனாலும் வந்து கிருஷ்ணா, கோவிந்தா, நாராயணா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனசை வந்து நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்ளணும். சோ இங்க ஒரு பிக்சர்ல பாத்தீங்கன்னாக்கா, அதாவது அதாவது ஜட பாரதராக பிறக்க போகிறார். ஆனா வந்து பரத மகாராஜர் பரத மகாராஜா வந்து மரணிக்கும் பொழுது இதுக்கான பிக்சர் பின்னாடி வரும். சோ இது எஸ் 8.6 வாசிங்க மாதாஜி ஃபர்ஸ்ட். யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் த்யஜத்யந்தே கலேவரம் தம் தமே வேத்தி கௌந்தேய சதா தத்பாவ பாவிதஹ. எஸ், ஒருவன் தனது உடலை விடும் பொழுது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அடைகின்றான் இல்லையா. அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட விதமான கண், நாக்கு, ஒருத்தர் பார்த்தா கருப்பா இருப்பாங்க, ஒருத்தர் நல்லா கலரா இருப்பாங்க, ஒருத்தர் நெட்டையா இருப்பாங்க, குட்டையா இருப்பாங்க. சோ ஒரு கண், காது இந்த மாதிரியே புலன்கள் வந்து நமக்கு கிடைக்க பெறுகின்றோம். ஒவ்வொருத்தருமே வந்து யூனிக்கான ஒரு பிசிக்கல் ஸ்ட்ரக்சர் தான் நமக்கு இல்லையா. ஏனென்றால் ஒவ்வொருத்தரும் செய்வது வந்து அவங்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு வந்து இந்த உடலை நாம பெறுகின்றோம். அதனால உயிர் பிரியும் பொழுது நாம் என்ன நினைக்கின்றோமோ, அதுக்கப்புறம் என்னென்ன ஆசைகளை நாம வந்து இன்னும் அதாவது முடிக்காமலே மனசில் தேக்கி வச்சிருந்தோமோ அதையெல்லாம் நிறைவேற்றுவதற்கான அதே அத்தகைய உடலை நாம வந்து அடைகின்றோம். அதனால வந்து பலநோக்கு கர்மங்கள் செய்யக்கூடிய அந்த நினைவோடு நாம இருந்தால் மீண்டும் பலநோக்கு கர்மங்கள் செய்யக்கூடிய அத்தகைய ஒரு ஃபேமிலியில வந்து நம்ம பிறப்போம். அதே மாதிரி புலன் நுகர்ச்சியிலே தான் நம்மளுடைய ஈடுபாடுகள் இழைந்தால் கடைசியில வந்து நம்ம பிறவி எடுக்க வேண்டியது வந்து விலங்கு இனத்திலேயோ அறியாமையில் இருக்கக்கூடிய அந்த நிலையில வந்து நம்மளுடைய பிறவி வந்து அமையும். சோ அதனால வந்து நாம இறக்கும் பொழுது என்ன நினைக்கின்றோமோ அதுவாகவே நாம் மாறிவிடுவோம். சோ இவரும் பரத மகாராஜர் வந்து அவரிடத்துல ஒரு மான் இருந்தது. அந்த மானை யார் பார்த்துக்குவாங்கன்ற அந்த அந்த நினைவிலேயே அவர் வந்து இறந்தார். சோ அதனால் அடுத்த பிறவி அவர் மானாக பிறக்க வேண்டிய நேர்ந்தது. அவ்வளவு அதாவது நல்ல காரியங்கள் செய்த ஆஸ்டாரிட்டிஸ் இல்லையா, தவங்கள் புரிந்தவர். ஆனா அந்த தவங்கள் இருந்தாலும் அவர் இறுதியில அவர் நினைச்சது என்ன, மானதான். அதனாலதான் மானாக பிறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்படுகின்றது. அதனால மரணிக்கும் பொழுது நாம என்ன நினைக்க வேண்டும் என்றால் வெறுமனே பகவானுடைய நாமங்களை மட்டும் நினைத்தால் போரும். ஆனால் அதற்கு நாம கண்டிப்பாக பழக வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும். அதுதான் ஒருவன் தனது உடலை விடும் பொழுது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகின்றான். அதற்கு உதாரணம் இந்த படத்துல வந்து இவரும் வந்து ராஜாக்கள் எல்லாருமே இந்த வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் வந்து 50 ஆண்டுகள் ஆன பிறகு தன்னுடைய பிள்ளைக்கு மணிமகுடம் சூட்டி விட்டு இவர்களும் வந்து காட்டிற்கு வந்து தவங்கள் இருக்கிறதோ இல்லை யக்னங்கள் செய்யறதோ அந்த செயலில் அவர்கள் ஈடுபடுவார்கள். சோ அத்தகைய நிலையில் ஜடபாரதர் வந்து இந்த ஒரு நாள் வந்து இந்த மாதிரி யாகம் செய்து கொண்டிருக்கும் பொழுது புலி வந்து ஒரு அதாவது நல்ல கர்ப்பமா இருக்கக்கூடிய ஒரு மானை வந்து துரத்தி கொண்டு வந்தது. அந்த நீர்நிலையை தாண்டும் பொழுது நீர்நிலையில் அந்த தாய்மான் வந்து விழுந்த அந்த அதிர்ச்சியில வந்து இந்த குட்டி மானை வந்து ஈன்று விட்டு மரணித்து விடுகின்றது. சோ அந்த குட்டி மானை எடுத்து வளர்த்தவர் வந்து அந்த பரத மகாராஜர். சோ அவர் யக்னங்கள் செய்யும் பொழுது கூட அந்த மானை பத்தி தான் அவருக்கு யோசனை. இது என்ன தாயின்றி இருக்கின்றது இல்லையா. சோ அந்த கருணையால் வந்து அந்த மான் மீதே அவருக்கு வந்து பற்றுதல். சோ எப்பவுமே அந்த மானோடு இருக்கக்கூடிய அந்த நினைவு தான் அவருக்கு. அதனாலதான் இறுதியில வந்து அவர் வந்து மானையே நினைச்சுட்டுதான் வந்து உயிரை விடுறார். அதனால்தான் அடுத்த ஜென்மம் என்பது அவருக்கு மானாக பிறக்க வேண்டிய கட்டாயம். இருந்தாலும் அவர் இந்த ஜென்மத்தில் வந்து இவ்வளவு நற்காரியங்களும் பகவானுடைய அதாவது கைங்கரியத்துல எல்லாம் ஈடுபட்டதுனால பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த நற்படலால வந்து அடுத்த ஜென்மம் வந்து அவர் வந்து ஒரு அதாவது அங்கிரசா முனி அப்படிங்கிற அந்த பிராமண குடும்பத்தில் அவர் பிறக்கின்றார். அவர்தான் ஜடபாரதர். சோ அவரை பற்றி நம்ம இன்னும் அடுத்த இதுல வந்து எப்பயாவது ஒரு இடத்துல அப்ப பார்க்கலாம். எஸ், ரகுகணனோட அவருடைய உரையாடல் எல்லாம் வரும். எஸ், வாசிங்க மாதாஜி. 8.7 சர்வேஷு காலேஷு மாம் மாம் அனுஸ்மர யுத்யச மய்யர்ப்பித மனோ புத்திர் மாமே வைஷ்யஸ்ய சம்சயம். எஸ், தஸ்மா சர்வேஷு காலேஷு இல்லையா.
அதாவது என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு, அதாவது யார் ஒருவர் எப்பொழுதுமே பகவானை வந்து அவருடைய இந்த ரூபத்தில் நினைக்கின்றார்களோ அதே சமயம் என அவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து செய்து, அதாவது இப்ப அர்ஜுனருக்கு என்ன சொல்றார், உன்னுடைய கடமையை போரிடுதலான செய்வாயாக, உன்னுடைய செயல்கள் எல்லாம் எனக்கு அர்ப்பணித்து, அதாவது செயல்களின் அர்ப்பணித்து மீன்ஸ் எல்லா தர்மங்களையும் அவருக்கே அர்ப்பணிக்கிறது இல்லையா. தர்மம் என்றால் தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள், கடமைகளை எல்லாம்னா அவர் செய்த அந்த கடமைகளுடைய பலன்களை எல்லாம் பகவான் பாதங்களில் வந்து அர்ப்பணித்தல். அவ்வாறு நீ செய்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்துவதன் மூலமாக, அதாவது அந்த பரம்பொருள் மீது நம்மளுடைய மனசையும் புத்தியையும் நிலைநிறுத்துவதன் மூலமாக இனி என்னையே அடைவாய் என்பதில் ஐயம் இல்லை என்று கிளியரா சொல்லியிருக்கார். நாம் எல்லாரும் கூட பகவானை அடைய முடியும் என்பதை இந்த ஸ்லோகத்திலிருந்து நம்ம தெரிந்து கொள்கிறோம். அழகான ஸ்லோகம் இது. தஸ்மாத் இன்னொரு வாட்டி வாசிங்க மாதாஜி. तस्मात् सर्वेषु कालेषु यस माम् अनुस्मर युध्य च मय्यर्पितमनो बुद्धिर् मामे वैश्यस्य संशयम्. यस மனோ புத்திர், அதாவது மையா மீன்ஸ் அவரை, பகவானை நினைவில், மை மனோ அர்ப்பித்த, அதாவது மனோ புத்திர், அதாவது எப்பொழுதுமே பகவானை நினைவில் கொண்டு நம்முடைய கடமைகளை நாம் செய்து அந்த பலன்களை எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணித்து எப்பொழுதும் அவரையே நம் மனசுல வந்து ஸ்மரணம் இல்லையா, நினைக்கிறது. அப்பொழுது நாம ஐயமின்றி அவருடைய திருநாட்டை சேர்கின்றோம் என்பதை இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. அஜாமிலன் உடைய கதை யாருக்காவது தெரியுமா? அஜாமிலன், ஓகே, சோ இவர்தான் அஜாமிலன். இவர் வந்து ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தவர். சிறு வயதிலிருந்தே தந்தைக்கு வந்து அவரும் வந்து ஒரு நல்ல பூஜை புனஸ்காரங்கள் செய்து பகவானுடைய தொண்டில் அவர் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள். தாய் தந்தையர் இருவருமே சிறு வயதிலிருந்தே காட்டுக்கு சென்று அவர் வந்து புஷ்பம் இதெல்லாம் எடுத்துட்டு வந்து தந்தையின் பூஜைக்கு வந்து அவர் ஹெல்ப் பண்ணக்கூடிய அந்த செயல்களில் ஈடுபட்டிருந்தார். ஒரு நாள் இவ்வாறாக அவருக்கு திருமணம் ஆகி சோ காட்டுக்கு சென்று இந்த மாதிரி புஷ்பங்கள் எல்லாம் படைத்து வரும், அதாவது எடுத்துட்டு வரும் பொழுது சோ இந்த மாதிரி ஒரு நிலையை வந்து இந்த காட்சியை அவர் காண்கின்றார். அங்கே ஒரு விலைமாது இந்த மாதிரியான நிலையில் இருப்பதை பார்த்து இந்த கண், அதாவது புலன் வந்து என்ன செய்யும் அப்படிங்கறது வந்து நம்ம என்னைக்குமே நிர்ணயிக்க முடியாது. சக்தி வாய்ந்த ஒரு புலன் வந்து மேல இருக்கக்கூடிய ஒரு மனிதனை கூட கீழே தள்ளி விட்டுடும். சோ அவன் ரொம்பவுமே ஹானஸ்டான பர்சன்பா அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லியிருப்போம். ஆனா ஒரு நாள் அவரும் வந்து தவறி விழ வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்து வரக்கூடிய சுச்சுவேஷன் எதனால் என்றால் இந்த புலன்களால் தான். அதாவது ஞானேந்திரியங்கள், கண், காது, அதே மாதிரி இந்த வாய், அப்புறம் கை, இந்த நாசி, இது எல்லாமே வந்து நமக்கு இந்த ஐந்துமே வந்து நமக்கு வந்து கீழான இயல்பல்ல எடுத்துட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, இத்தனை ஆண்டு காலம் நாம செய்த நற்பலன்கள் எல்லாமே நம்மள வந்து கீழே தள்ளிடும். அதே மாதிரிதான் இந்த அஜாமிலனும் இந்த தவறான இந்த காட்சியை கண்ட பிறகு அதே அந்த அந்த விபச்சாரியோடைய அவன் வந்து வாழ்கின்றான். தன்னுடைய மனைவி, அதுக்கப்புறம் தாய் தந்தை எல்லாரையுமே வீட்டை விட்டு துரத்திடுறான். கடைசியில அவன் அந்த விபச்சாரியோடைய அவன் வாழ்ந்த அவன் 10 பிள்ளைகளை பெறுகின்றான். அந்த 10 பிள்ளைகள்ல வந்து கடைசி பிள்ளைக்கு வந்து பகவானுடைய நாமத்தை வைத்திருக்கான். சோ அவனும் வந்து இறக்கும் அந்த மரணத்தின் தருவாய் வருகின்றது அவருக்கு. சோ அப்போ இவன் செய்த பாவங்கள் நிறைய இல்லையா. சோ பாவங்கள் இழைத்தால் நமக்கு கண்டிப்பாக விஷ்ணு தூதர்கள் வரமாட்டார்கள், ஆனால் வந்து யமதூதர்கள் தான் வந்தார்கள். ஆனால் அவனுக்கு யமதூதர்கள் அந்த பிராணம் விட சமயத்துல வந்து தன்னுடைய கடைசி மகன் மீது வந்து அவனுக்கு வந்து அளப்பறியாத ஆசை. அவனுக்கு நாராயணா என்று நாமத்தை வைத்திருந்தான். அவனை நாராயணா நாராயணா என்று அழைக்கும் பொழுது விஷ்ணு தூதர்களும் வந்து சேர்ந்தார்கள். அவன் முன்னாடியே இந்த 2 தூதர்களுக்கு மத்தியில விவாதம் நடக்கின்றது. இவன் தவறு இழைத்தவன், அவனுக்கு வந்து கண்டிப்பாக அவனுடைய பாவங்களுக்கு தண்டனை என்பது உண்டு. ஆனால் இவர்கள் வந்து இல்லை, அவர் நாராயணா என்று அழைத்ததால் நாங்கள் வந்திருக்கின்றோம் என்று விஷ்ணு தூதர்கள் வந்து பேசுகிறார்கள். இவங்க 2 பேருக்கு நடுவுல இருக்கக்கூடிய இந்த வாக்குவாதத்தை கேட்ட பிறகு தான் இத்தனை ஆண்டு காலம் செய்த தவறை வந்து மரணத்தின் படுக்கையில வந்து உணர ஆரம்பிக்கின்றான் அஜாமிலன். சோ அவன் செய்த தவறை வந்து உணர்ந்து அங்கே வந்து கேட்கின்றான், எனக்கு இன்னொரு அவகாசத்தை கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இவன் நாராயணா என்று அழைத்ததால் நாராயண தூதர்கள் வந்தார்கள். ஆனால் இவன் செய்த பாவங்களுக்கு இவனுக்கு கண்டிப்பாக வந்து வைகுண்டத்திற்கு போகக்கூடிய மார்க்கம் என்பது கிடையாது. சோ அதை உணர்ந்து இவனுக்கு 2ஆம் அவகாசத்தை வந்து வழங்குகிறார்கள். அவனும் வந்து நம்ம செய்த தவறை நாம உணரும் பொழுதே பாதி பாவம் குறையும். ஏற்றுக்கொள்ளணும்,
நமக்கு எல்லாமே நாம செய்த தவறை நாம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம் வளர்த்தால் கண்டிப்பாக பாவத்தினுடைய அந்த சுமை வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏனென்றால் பகவானுடைய கருணை. எத்தனை பேர் ரியலைசேஷன் பண்றோம்? நம்ம கிடையவே கிடையாது இல்லையா? வாக்குவாதம் வேணும்னா பண்ணணும், என்னதான் ரைட் அப்படின்னு நாம எப்பவுமே வந்து வில் ஆல்வேஸ் ப்ரூவ் ஐ எம் ஒன்லி ரைட் அப்படிங்கிற அந்த நிலையை வந்து நாம எப்பவுமே நம்ம வந்து பறைசாற்றி விடுகின்றோம். அது தவறு. சோ நாம எப்பொழுதுமே வி ஷுட் பி இந்த காட் சென்ட்ரிக் மோட்ல இருந்துட்டு நாம என்ன செய்தோம், அடுத்தவர் என்ன செய்தார், நாம எதை கரெக்டா செய்தோம், எதை தவறா செய்தோம் என்பதை வந்து அதை அனலைஸ் பண்ணணும். டிஸ்கிரிமினேஷன், அதாவது தீயது, அதாவது நல்லது தீயதை வந்து கண்டிப்பா நம்ம வந்து வேறுபடுத்தணும். அவ்வாறு வேறுபடுத்தும் பொழுது நாம செய்த தவறு என்ன என்பது நமக்கு அப்போதான் விளங்கும். அது வரைக்கும் நமக்கு விளங்காது. ஆனா நம்ம மனசு தவறு இழைத்த பிறகு எஸ் பகவானே நான் இது தவறு இழைத்தேன், எனக்கு வந்து உங்களுடைய கருணை வேண்டும் அப்படின்னு நினைச்சிட்டு அவர்கிட்ட வந்து ரட்சணை கேட்பது என்பது அதுதான் வந்து முறை. சோ இதே மாதிரிதான் அஜாமிலனும் வந்து அந்த நிலைக்கு சென்று பகவானிடத்தில் வந்து மன்னிப்பு கோருகின்றான். தான் இது நாள் வரை தான் செய்த தவறுகள் எல்லாவற்றையும் வந்து பகவானிடத்தில் மன்னிப்பு கோருகின்றான். அதன் பிறகு அவன் வந்து நம்ம வந்து அவர் இந்த பகவானுடைய திருத்தலங்களுக்கு சென்று அங்கே வந்து கைங்கரியம் எல்லாம் புரிஞ்சு அதுக்கப்புறம் பாவத்திலிருந்து விமோசனம் அடைஞ்ச பிறகுதான் வந்து வைகுண்டத்திற்கு செல்கின்றான். சோ இதுதான் ஒருத்தருடைய கதை. அதாவது ஒரு பக்தனாக இருந்து இடைக்காலகட்டத்தில் சூழ்நிலை அவனை வந்து பக்தனற்ற நிலைக்கு தள்ளி இறுதியில வந்து அவனுடைய பக்தனாகக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அப்புறம் அவனும் வந்து கடைசியில வந்து இந்த மாதிரி அதாவது விஷ்ணு தூதர்களுடைய அந்த இதுல வாகனத்துல ஏறி வைகுண்டம் நோக்கி செல்கின்றான். சோ எஸ் நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. அபியாச யோகயுக்தேன சேதசா நான்யகாமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தயன். அதாவது பரமபுருஷ பகவான் ஆகிய என்னை தியானித்து எப்பொழுதும் தனது மனதை எண்ணில் நிலைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியில் சற்றும் பிழறாது, அதாவது டீவியேஷன் இருக்கக்கூடாது, பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகின்றான். இது பார்த்தனுக்கு மட்டும் சொன்னது கிடையாது, நம்ம எல்லாருக்கும் சேர்த்துதான் இல்லையா? பகவான் அவர்தான் உயர்ந்த ஆளுமை என்பதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம். நேத்து கூட நான் உங்களுக்கு அவ்வாறு அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வந்து நாம வந்து எவ்வாறு அந்த 6 அறிகுறிகளை பற்றி நாம பேசணும் இல்லையா? அனுகூல்யேனா பிரதிகூல்யேனா, அதாவது அனுகூல்யம் என்பது பகவானுக்கு எதெல்லாம் அனுகூலமாக இருக்கின்றதோ அதையெல்லாம் நாம வந்து ஏற்றுக்கொள்வது இல்லையா? அடுத்து பிரதிகூல்யமா இருக்கிறது விச் இஸ் நாட் ஃபேவரபிள் டு த காட், அதாவது எதெல்லாம் வந்து நமக்கு அவருக்கு அனுகூலமற்றதாக இருக்கின்றதோ அதை வந்து கண்டிப்பாக நாம வந்து நிராகரிப்பது. சோ நம்மளுடைய அனுகூலம் பகவானுக்கு எது அனுகூலம் என்று நாம் நினைக்கின்றோம், சத்துவகுணத்தில் நாம கண்டிப்பாக இருக்க வேண்டும் இல்லையா? சோ நாம வந்து சத்துவ குணத்தோடு நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்து கொண்டும் பொழுது நாம வந்து பக்குவ நிலையை அடைய முடியும். அதுதான் அனுகூல்யஸ்ய சங்கல்பம் என்று சொல்வது. அதாவது அக்செப்டிங் எவ்ரிதிங் ஃபேவரபிள். யாருக்கு ஃபேவரபிள்? நமக்கு ஃபேவரபிள் கிடையாது, பகவானுக்கு. அதே மாதிரி வந்து பிரதிகூல்யஸ்ய வர்ஜனம், அதாவது ரிஜெக்ட் எவ்ரிதிங் விச் இஸ் அன்ஃபேவரபிள். அதாவது நம்ம அந்த 4 அதாவது பாத்தீங்கன்னா கோட்பாடுகள், அதாவது நம்ம வந்து இல்லிசிட் ரிலேஷன்ஷிப்பை கண்டிப்பா தவிர்க்கணும். அதுக்கப்புறம் வந்து இன்டாக்சிகேஷன், போதைக்கு அடிமையாகிறதையும் நாம தவிர்க்கணும். அதோட நம்ம வந்து கேம்பிளிங், சூதாட்டத்தையும் நாம வந்து தவிர்க்கணும். மீட் ஈட்டிங், இதையும் வந்து நாம வந்து தவிர்க்கணும். ஸோ இந்த 4ஐயும் வந்து இது எல்லாமே அன்ஃபேவரபிள் சுச்சுவேஷன்ஸ், இதை நம்ம கண்டிப்பா தவிர்க்கணும். இது எல்லா உயிர்வாழிகளுக்குமே இந்த பிரபஞ்சத்துல சொல்லப்பட்ட ஒன்று. அதாவது மனிதனாக பிறந்தவனுக்கு இந்த 4 கோட்பாடுகள் என்பது மிக முக்கியம். இது எதற்கு என்பது வந்து பாகவதத்துல வரும்பொழுதுதான். சோ இந்த 4 கோட்பாடுகளை மட்டும்தான் நம்ம இஸ்கான்ல இருந்து வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்கன்றது வந்து எது பேஸ்ட் அப்படிங்கறது வந்து நாம வந்து பாகவதத்தை வாசிக்கும் பொழுது நம்மளால அழகா சொல்ல முடியும். அடுத்து ரக்ஷிஷ்யதி விவசதே, firmly convinced that கிருஷ்ணா only will give protection. அதாவது பகவான் மட்டும்தான் நமக்கு ரட்சணை. எஸ், பகவானை தவிர நமக்கு எந்த ஒரு சங்கடத்திலுமே வந்து வேற யாருமே ரட்சிக்கப்படுவது கிடையாது. நம்ம எல்லாருமே அந்த பரம்பொருளால் தான் ரட்சிக்கப்படுகின்றோம் என்பதை நாம உணர்றது. அடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து இன்னொன்னு, அதாவது firm conviction, no maintainer other than கிருஷ்ணா. இந்த பிரபஞ்சத்தை ரட்சிப்பவர் எல்லாமே அவர் ஒருத்தர் தான் என்பதை நாம புரிந்து கொள்ளும். ஆத்ம நிஷல்ப, அதாவது செல்ஃப் சரண்டர், நாம சுயமாக மனசுல வந்து அவரை வந்து கடவுளுடைய உயர்ந்த ஆளுமையாக எல்லாம் வல்ல இறைவனாக ஏற்று அவருக்கு நாம வந்து நம் மனசை வந்து சரணாகதி அடைய செய்யறது.
அடுத்து வந்து ஹியூமிலிட்டி, அதாவது சகிப்புத்தன்மையை வந்து வளர்த்து கொள்றது. இத்தனை 6 குணத்தையுமே இந்த சிம்டம்ஸ் யாருக்கு இருக்கோ அவங்க கண்டிப்பாக பகவானை வந்து மனசுல வந்து திண்ணமாக ஊர்ஜிதமாக ஏற்றுக்கொண்டு அவர் மீது தன்னுடைய நினைவை வந்து மனதை பதித்து அவ்வழியிலிருந்து எப்பொழுதுமே அவங்க பிறழ மாட்டாங்க. டீவியேஷனே இருக்காது. பயிற்சி செய்பவன் நிச்சயமாக என்னை அடைகின்றான் என்று பகவான் இங்கே சொல்லியிருக்கிறார். இறைவனை எந்த வகையில் நினைவில் கொள்ள வேண்டும், எவ்வாறு நம்ம நினைவில் கொள்வது? எஸ், அடுத்து சொல்லுங்க, வாசிங்க மாதாஜி. கவிம் புராணமனுசாசிதாரம் அனோரணீயாம் சமனுஸ்மரேத்ய சர்வஸ்ய தாதாரம் அசிந்த்ய ரூபம் ஆதித்ய வர்ணம் தமசப் பரஸ்தாத். எஸ், அதாவது கவிம் புராணம், கவிம் என்றால் எல்லாம் அறிந்தவர் என்று பொருள், அதாவது பழமையானவர் இல்லையா. அனுசாசிதாரம், அனோர் அனீஷ்யாம்ஷ அனுமஸ்திரேத்ய சர்வஸ்ய தாதாரம் அச்சிந்திய ரூபம். அத புரிஞ்சுக்கணும். அச்சிந்திய ரூபம் ஆதித்ய வரணம் தமசக பரசாத், அதாவது அச்சிந்திய ரூபம், அதாவது அச்சிந்திய பேத அபேத தத்துவம் என்று நம்ம சைத்தன்ய மகாபிரபு அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை இன்னும் டீட்டெயிலா நீங்க ஹையர் லெவல் கிளாஸஸ் வரும்போது கண்டிப்பா புரிஞ்சுக்குவீங்க. சோ கவிம் என்றால் எல்லாம் அறிந்தவர், அதாவது முன்னாடி என்ன நடந்தது என்றதும் பகவானுக்கு தெரியும், இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதும் அவருக்கு தெரியும், இனிமே என்ன நடக்க போகிறது என்பதும் அவர் ஒருத்தர் தான் அறிவார். மிக புராணம் மீன்ஸ் பழமையானவர். அனுசாசிதாரம், நம்மளை எல்லாருமே சுப்ரீம் கண்ட்ரோலர், கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர். அணுவை விட சிறியவர், அதாவது நம்ம ஜீவாத்மாவே 10,000ல் ஒரு பகுதி இந்த தலைமுடியினுடைய நுனி அப்படின்னு சொல்றோம். அந்த ஜீவாத்மாக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவன் வந்து அதை விட இன்னும் சிறுசு இல்லையா. அதான் அணுவை விட சிறியவர், சிறியவற்றுக்கெல்லாம் சிறியவர் அவர். எல்லாவற்றையுமே பராமரிப்பவர், இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே ரட்சிப்பவர். இந்த லோகத்தையே படைத்தவரே அவர்தான், அதில் ரட்சிப்பவரும் அவர்தான். எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர் இல்லையா. ஏனென்றால் இந்த சிருஷ்டியினுடைய 3 குணங்கள் வந்து அதற்கு மேற்பட்டவர் தான் அந்த பரம்பொருள் என்பதை நாம படிச்சுட்டே வரும். புரிந்து கொள்ள முடியாதவர், நம்ம யாராலுமே அவரை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. ரூபமுடைய நபர், அவருக்கும் ரூபம் உண்டு, அச்சிந்திய ரூபம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவர் எண்ணிலடங்காத ஆற்றலை படைத்த அவருக்கும் ரூபம் உண்டு. சூரியனை போன்று ஆதித்ய வர்ணம், அதாவது சூரியனை போன்று பிரகாசமானவர். ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர், அதாவது அவரிடமிருந்து தோன்றிய இந்த ஜடசக்திகள் பிரிந்து வந்தது. அவருக்கும் இந்த ஜடசக்திகளுக்கும் சம்பந்தம் இல்லை. அவர்தான் படைத்தார், ஆனால் எல்லாவற்றையுமே அவர் கட்டுக்குள் வைத்திருக்கின்றார். ஆனால் இந்த ஜடக்கட்டுக்களிலிருந்து அவர் மேன்மையானவர் என்பதை, அவருக்கும் இந்த ஜடக்கட்டுக்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்பதை, இவ்வாறு ஒருவன் வந்து அவருடைய குவாலிட்டிஸ் எல்லாமே யார் ஒருவன் வந்து திண்ணமாக நினைத்து தியானம் செய்கின்றார்களோ அவர்கள் வந்து கண்டிப்பாக பகவானுடைய திருநாட்டை வந்து அடைகின்றனர். சோ அதாவது அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஒருத்தரை பத்தி ஒரு குணாதிசயத்தை தெரிஞ்சாதான் நம்ம அவரை ஏற்றுக்கொள்வோமா இல்லையா அப்படிங்கிற அக்செப்டன்ஸ் வர்றது, நம்பிக்கை வர்றது அதன் மீதுதான். சோ பகவானை இந்த விதத்தில் யார் ஒருவர் புரிந்து கொள்கின்றாரோ அவர்கள் கண்டிப்பாக வந்து அவரிடத்தில் சரணாகதி அடைகின்றார்கள். நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. ब्रह्म भुवना लोका पुनरावर्तिनोऽर्जुन मामुपेत्य तु कौन्तेय पुनर्जन्म न विद्यते. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிக தாழ்ந்த லோகம் வரை அனைத்துமே பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்கள் தான். 7 14 லோகங்கள் இப்ப நெக்ஸ்ட் இந்த இதுல வரும் கோலோக சார்ட், அப்ப பார்க்கலாம் அதை பத்தி. சோ இங்க எங்க வந்தாலுமே நாம் அதுதான், தேவர்களை வணங்கினால் தேவ உலகங்களுக்கு செல்கின்றோம் இல்லையா. சோ எந்த லோகத்துக்கு சென்றாலும் மீண்டும் இங்க பிறவி எடுத்துதான் ஆக வேண்டும். ஆனால் வைகுண்டம் போனா மட்டும்தான் நம்ம திரும்பி வரமாட்டோம். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் பகவானிடத்து என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை அப்படிங்கறது வந்து கிளியரா சொல்லியிருக்காரு பகவான். எஸ். சோ 17ல இருந்து 19 வரைக்கும் வாசிச்சிருங்க மாதாஜி. சஹஸ்ர யுக பர்யந்தம் அஹர்யத் பிரம்மணோ விதுஹு ராத்ரிம் யுக சஹஸ்ராந்தாம் தேஹோ ராத்ரி விதோ ஜனாஹ அவ்யக்தாத் வியக்தய சர்வா பிரபவந்த்ய ஹராகமே ராத்ர்யாகமே பிரலீயந்தே தத்ரைவா வியக்த சஞ்சகே பூத கிராம ச ஏவாயம்
भूत्वा भूत्वा प्रलीयते रात्र्यागमे वशः पार्थ प्रभवत्यहरागमे. எஸ், அதாவது மனித கணக்கின்படி, அதாவது இந்த எர்த்லி அவர்ஸ் சொல்றோம் இல்லையா, இந்த பூமிக்கு நம்ம எவ்வாறு கணக்கு விடுகின்றோம், டைம் எல்லாம் வந்து 12 மணி நேரம் பகல், 12 மணி நேரம் இரவு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய 24 மணி நேரத்தை வந்து ரெண்டு விதமா பிரிச்சிடுறோம் இல்லையா, பகல் இரவு என்று. அதே போலதான் நம்மளுடைய கணக்கு பிரகாரம் வந்து பிரம்மாவுடைய ஆயுட்ல வந்து பாத்தீங்கன்னா 1000 யுகங்கள் கொண்ட காலம் வந்து, அதாவது பிரம்மாவுடைய ஒரு பகலாகும். அதே போல நீண்டதுதான் அவருடைய இரவு என்று சொல்லப்படுகின்றது. பிரம்மாவின் பகல் தோன்றுவதெல்லாம் படைக்கும் தொழில் வந்து ஜீவன்கள் எல்லாம் படைக்கப்படுகின்றன, அவ்வியக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றன. ஆனால் இரவு வரும்போது மீண்டும் அதே வந்து அவ்வியக்தத்துடன் வந்து இணைந்து விடுகின்றன. அதாவது எல்லையற்ற தன்மையிலிருந்து தோன்றும் அவர்கள் மீண்டும் எல்லையற்ற அந்த தன்மையில பகவானுக்குள்ளேயே சென்று அடங்கி விடுகின்றனர். சோ மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்பொழுது ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றன, அவருடைய இரவு வரும்பொழுது அனாதரவாக அழிக்கவும் படுகிறார்கள் என்று, அதாவது சிறு பிரளயத்தை பற்றி இங்கே எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. எஸ், ஆனால் நம்ம எங்க இருந்தாலும் இந்த அழிவு நம்ம சந்திக்க வேண்டியதுதான். ஆனால் ஒரே ஒரு இடத்துக்கு போனா மட்டும்தான் நம்மளால நித்தியமாக வாழ முடியும். அது அந்த கோலோக வைகுண்டங்கள் என்று நாம் இங்க தெரிந்து கொள்ள வேண்டும். எஸ், परस्तस्मात्तु भावोऽन्यो व्यक्तो व्यक्तात् सनातनः यस सर्वेषु भूतेषु नश्यस्तु न विनश्यति. எஸ், இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் இல்லையா, நித்தியமானதும் தெய்வீகத்தன்மை வாய்ந்ததுமான மற்றொரு தோன்றாத இயற்கை அப்படின்னா நம்ம கண்களுக்கு புலப்படாத அந்த இயற்கை உள்ளதும் அது அது மிகவும் பரமமானது, அதாவது நித்தியமானது, என்றும் அழிவடையாதும். இவ்வுலகில் உள்ள அனைத்துமே அழிவடைந்தாலுமே அது அந்த ஸ்தலம் எப்பொழுதுமே இருக்கும். அந்த ஸ்தலம் தான் பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலம் அப்படிங்கிறது வந்து நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல வந்து இதுதான் இந்த கோலோகா சார்ட். இப்ப நாம் இதை பார்க்க போகின்றோம். ஒரு நிமிடம். இத நம்ம இந்த கோலோக சார்ட்ல பாத்தீங்கன்னாக்கா, ஒரு நிமிஷம். டவுன்லோட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரு நிமிஷம் இருங்க எல்லாருக்கும். ஒரே நிமிஷம். ரொம்ப இம்பார்ட்டன்டானது, நீங்க எல்லாரும் கூட தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த சார்ட் வந்து இஸ்கான் சேலம் அவங்க வந்து செய்தது ஆக்சுவலி. கோலோகா சார்ட். சரி, இதுல இருந்து தான் பண்ணணும். ஸோ இந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா, இந்த கோலோக சார்ட்ல வந்து கீழே வந்து தேவிதாமம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த கோலோக சார்ட் நீங்க பார்க்கும்பொழுது இது ஒரு அண்டம். இந்த காரணா கடல்ல வந்து, அதாவது பகவானுடைய புருஷ அவதாரம், முதல் புருஷ அவதாரம் ஆகிய
கார்ணோதயாட்சி விஷ்ணு படுத்துட்டு இருக்கார். அவருடைய சுவாசத்திலிருந்து சம்பு, ரமாதேவி மற்றும் மாயை இந்த 3 பேருமே வந்து தோன்றுகிறார்கள். சோ இது மொத்தமே நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆகாயம்தான். சோ இந்த மகத்தத்துவம் வந்து பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மெயினா இருக்கக்கூடிய இந்த மேல இருக்கக்கூடிய இந்த பிரம்ம ஜோதிர் பகவானுடைய ரூபத்திலிருந்து ஏற்படக்கூடியதுதான் அந்த பிரகாசம். அந்த பிரகாசம் தான் வந்து பிரம்ம ஜோதிர் என்று சொல்லப்படுவது. அதுதான் வந்து ஆன்மீக இயற்கையினுடைய ஆகாயம். அதனுடைய பிம்பமாக தான் நம்மளுடைய ஆகாயம் இங்கே இருக்கிறது ஆக்சுவலி. ஆனால் அந்த ஆகாயத்திற்கும் நமக்கும் வந்து ஒரே ஒரு அதாவது செவரு மாதிரி இருக்கிறது எதுனாக்கா இந்த மகத்தத்துவம் எனக்கூடிய இந்த 7 நிலைகள். அதாவது நம்மள பவுண்டரி இருக்கு இல்லையா. சோ இதுக்குள்ள வந்து கர்ப்போதகா ஓஷன், இந்த ஓஷன்ல கர்ப்போதகத்துல வந்து படுத்துட்டு இருக்கார். சோ வெளியில வந்து இங்க சங்கர்ஷ்ணன் ஃபர்ஸ்ட் வந்து மேல கோலோகம் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து அயோத்தியா இருக்கு. நம்ம எப்படி இந்த நம்ம இந்திய கண்டத்துல என்னென்ன இருக்கோ பகவானுக்கு சம்பந்தப்பட்டது எல்லாமே அங்கேயே துவாரகை இருக்கு, மதுரா இருக்கு, விருந்தாவனம் இருக்கு, அயோத்தியா இருக்கு. இந்த வைகுண்டத்துக்கு மேல இருக்கிறது அதுதான். சோ மேல இருக்கக்கூடிய கோலோகத்தினுடைய வாயில்கள் வந்து 4 வேதங்கள் வந்து காத்துன்னு இருக்கு. இங்க வந்து நம்ம எப்படி ஜெயா விஜயா அந்த மாதிரி வந்து புண்டரிகாட்சி ஒவ்வொரு வாயிலுக்கும் ஒரு ஒரு பெயர்கள். ஆக்சுவலி இந்த கோலோகா சார்ட் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வந்து ஷேர் பண்ண சொல்றேன். பாலாஜி பிரபு நீங்க அதை ஷேர் பண்ணிடுங்க. ஸோ டிவோட்டிஸ்க்கு கோலோகா சார்ட். ஸோ அதை ஓபன் பண்ணும்பொழுது இங்க கீழே லோயஸ்டா இருக்கிறது வந்து இதுதான் வந்து தேவிதாமம் என்று சொல்லப்படுவது. த லோயஸ்ட் வந்து இந்த பௌதீக இயற்கை. இந்த ஒரு கர்ப்போதகத்துக்குள்ளே வந்து இங்க படுத்துட்டு இருக்கக்கூடிய கர்ப்போதக சாய் விஷ்ணு ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளும் உட்புகுந்திருக்கின்றார். எல்லா அண்டங்களிலுமே இருக்கார். அவருடைய நாபிலிருந்து எழக்கூடிய இந்த கமலத்துல வந்து பிரம்மர் உட்கார்ந்திருக்கார். ஃபர்ஸ்ட் ஜீவாத்மா வந்து பிரம்மா தான். அடுத்து அந்த 14 லோகங்களும் இந்த இதுலதான் அமைந்திருக்கின்றது. சோ இது அவுட்டர் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா 7 லேயர்ஸ் இருக்கு மகத்தத்துவம். இங்க இந்த புகை மூட்டமா இருக்கிறது தான் மகத்தத்துவம் எனப்படுவது. இதுக்குள்ளதான் இந்த முத்துக்கள் போல் இருக்கக்கூடிய இந்த அண்டங்கள் எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கு. இந்த ஒவ்வொரு அண்டத்துமே இந்த மாதிரி கிராஸ் செக்ஷன் எடுத்தீங்கன்னாக்கா இந்த நிலையில இருக்கும். சோ இதுல இந்த 14 லோகங்கள் நாம 7வது இடத்துல இருக்கோம். அதாவது பூமி நமக்கு மேல 6 லோகங்கள் இருக்கு. தப்போலோகம் இருக்கு, ஜனலோகம் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஸ்வர்கலோகம் இருக்கு, பிரம்மலோகம் இருக்கு, சோ பிரஜாபதி லோகம் இருக்கு. இத்தனையுமே வந்து நமக்கு மேல இருக்கக்கூடிய லோகங்கள். கோஸ்ட் இருக்கக்கூடிய லோகம் நமக்கு இமீடியட்டா புவர் லோகம். நாம பூலோகம், அவங்க புவர் லோகம். நமக்கு கீழே வந்து மீண்டும் வந்து 7 லோகங்கள் இருக்கு. அதாவது அத்தல, வித்தல, சுத்தல, தலாத்தல, ரசாத்தல, பாதாள அப்படின்னு அந்தந்த இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நாகங்கள், அதுக்கப்புறம் வந்து வாமனன் கூட இருக்கக்கூடிய இடம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் த லோகா தான். அதனால பிளஸ் ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளுமே வந்து 28 நரகலோகங்களும் உண்டு. சோ இதெல்லாம் தான் நம்ம வந்து ஒரு அண்டம். இந்த அண்டத்திற்குள்ள 14 லோகங்கள். நமக்கு மேல இருக்கக்கூடிய 6 லோகத்தை வந்து மேல் உலகம் என்று சொல்வார்கள். நாம மத்தியில இருக்கோம். நமக்கு கீழே இருக்கிற உலகங்கள் எல்லாம் வந்து ஒரு காமனான பேர்ல என்ன சொல்றோம், கீழ் உலகம் அப்படின்னு சொல்லப்படுவது. சோ இந்த பிரம்ம ஜோதிர் லிங்க வந்தீங்கன்னாக்கா இங்க சதாசிவ லோகம். சோ மகேஷதாமா என்பது சம்போ இருக்கக்கூடியது வந்து இங்க மகேஷதாமா. அடுத்து ஹரிதாமா என்பது வைகுண்டங்கள். அதுக்கு மேல வந்து அயோத்தியா, அப்புறம் வந்து கோலோக விருந்தாவனா என்று சொல்வார்கள். இதுதான் வந்து இந்த ஸ்ட்ரக்சர் எவ்வாறு. சோ இந்த மேல இருக்கக்கூடிய இந்த இத்தனை ஸ்ட்ரக்சர் இங்க பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வைகுண்டங்கள் இருக்கு இந்த இடத்துல. சோ வாமனனாக அவர் இருக்கக்கூடிய ஒரு வைகுண்டம், அதுக்கு அடுத்து நரசிம்மர் இருக்கக்கூடிய வைகுண்டம், இந்த மாதிரி அவருடைய ஸ்ரீசுக்திகள் எல்லாமே வந்து ஒரு இடத்துல இருக்கக்கூடியது. நாராயணன் இருக்கக்கூடிய வைகுண்டம். இத்தனையுமே ஃபர்ஸ்ட் விரிவாக்கம் என்பது கோலோகத்துல தான் ஏற்படுகின்றது. சோ கிருஷ்ணருடைய முதல் விரிவங்கம் அங்கே நடப்பது எல்லாமே வந்து விலாச விரிவாக்கம். சோ அவருடைய முதல் விரிவங்கம் என்பது பலராம் பலதேவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய விரிவங்கம் அடுத்து அவருடைய எக்ஸ்பான்ஷன் எப்படின்னாக்கா சங்கர்ஷ்ணர், அனிருத்தன், பிரத்யும்னன் ஆக வாசுதேவராக அவருடைய விரிவங்கங்கள் எல்லாருமே அவருடைய ரூபத்திலிருந்து மறுபடியும் வந்து விரிவங்கங்களாக மேலுலகத்துல வந்து தோன்றப்படுவது. சோ அங்க இருக்கக்கூடிய ஆற்றல்கள் எல்லாமே தெய்வீகமானது. சோ நாராயணன் எல்லாருமே ஒரே போல இருக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த லேயர் தான் வந்து பிரம்ம ஜோதி, இந்த வானம் என்பது சொல்லப்படுவது. இங்க காரண கடல். நாம கூட வந்து உயிர் பிரிந்தால் பக்தனாக இருந்தா டைரக்டா போகிறதுக்கான மார்க்கம் உண்டு. அதே ஒரு ஞானி யோகியா இருந்தா இந்த மேல இருக்கக்கூடிய 6 லோகங்களை கடந்து அதாவது இந்த மகத்தத்துவத்தை கடந்து இந்த விரஜாரிவரை கடந்து அதுக்கப்புறம் தான் இந்த பிரம்ம ஜோதியரை கடந்துதான் இந்த வைகுண்டத்திற்கு நம்ம வரணும். சோ இத்தனை ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. இது ஞானிக்கும் யோகிக்குமே.
ஆனால் நம்ம பக்தனுக்கு வந்து பகவான் வந்து டைரக்டாவே அழைச்சிக்க கூடிய அந்த மார்க்கம் உண்டு. ஸோ இதுதான் வந்து கோலோகா சார்ட். இதை நாளைக்கு நான் டவுன்லோட் பண்ணி கூட ஒரு வாட்டி மீண்டும் ஒரு 5 நிமிஷம் கிளாஸ் ஸ்டார்டிங்ல சொல்றேன் உங்களுக்கு. ஸோ இந்த ஓவர்வியூ வந்து நீங்க பார்த்துக்கணும். இந்த இது வந்து பிரம்ம சமிதை பாகவதம் இதனுடைய ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுத்து இங்க அழகா வந்து கொடுத்துருக்காங்க. எந்தெந்த ஸ்லோகத்தை வச்சு ரெஃபரன்ஸ் வச்சு இந்த கோலோகா சார்ட் வந்து தயாரிச்சிருக்காங்கன்றது வந்து அழகா சொல்லப்பட்டிருக்கின்றது. இங்க ரைட் சைட் கார்னர்ல பாத்தீங்கன்னாக்கா சேலம் இஸ்கான் அவங்க தான் இதை வந்து தயாரித்தது. ஸோ நம்ம தமிழ் மக்களாக இருக்கக்கூடியவங்க தான் இதை தயாரிச்சிருக்காங்க இந்த சார்ட் என்பதை நாம புரிந்து கொள்ளணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து கோலோகா விருந்தவனத்துல அங்க வந்து யசோத தாயார் இப்படிதான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மேல வந்து பசுமாடுகள் தான் அங்க இருக்கிறது. 108 விதமான பசுமாடுகள் வந்து அதனாலதான் 108 பெட்டல்ஸ் வந்து அந்த கோலோகா இதுக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ 108 கோபியர்ஸும் வந்து சொல்லுவாங்க. அதுல 8 பேரு கிட்ட, அதாவது ரொம்பவுமே நெருங்கமான இருக்கக்கூடிய ராதா ராணிக்கு இருக்கக்கூடியவர்கள் என்றும் சொல்வார்கள். ஸோ இத்தனையுமே வந்து கோலோகத்துல இருக்கிறது. நாம் எந்த ரூபத்தை வணங்குகின்றோமோ, ராமரை வணங்கினால் அயோத்திக்கு செல்கின்றோம், கிருஷ்ணரை வணங்கினால் நம்ம வந்து கோலோகத்திற்கு செல்கின்றோம், நாராயணன் மற்றும் வெவ்வேறு விதமான இன்கார்னேஷன்ஸ் வழங்கினா அந்தந்த வைகுண்டங்களுக்கு நாம செல்கின்றோம். ஆனால் இந்த தவிர்த்து நாம வந்து வேற யாரை வணங்கினாலுமே, நாம் இப்ப அந்த ஒரு அண்டத்திற்குள்ள பார்த்தோம் பாருங்க, அத்தனை லோகங்களுமே அதுல ஏதோ ஒரு லோகத்திற்கு சென்றாலும் எல்லாமே பௌதீகம் தான். அதுல ஆன்மீகம் எதுவுமே கிடையாது. சொர்க்க லோகத்திலும் எந்த ஆன்மீகமே கிடையாது. எல்லாமே நம்மளை விட ஒரு ஹையஸ்ட் லெவலா உங்களுக்கு வந்து ஒரு குட் குவாலிட்டி உண்டு. ஆற்றல்கள் எல்லாம் பகவான் வழங்கி இருக்கின்றார் நம்மளை ரட்சிப்பதற்கு. சோ அந்த செயல்பாடுகளில் அவர்கள் ஈடுபட்டு இருக்கின்றார்கள். ஆனால் நாம் அங்கே செல்லும் போது நம்மள புண்ணியங்களை அனுபவித்து மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் நாம திரும்பி வர வேண்டியதுதான். மகத்தத்துவத்துக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து பௌதீகம் தான். ஸோ அதனால வந்து எங்கே சென்றாலும் நாம் திரும்பி வர வேண்டும். இதையெல்லாம் கடந்து சென்றால் மட்டும்தான் நமக்கு வைகுண்டம் என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். முகுந்தமால ஸ்தோத்திரம் குலசேகர ஆழ்வார் பாடியது. அதுல ஒரு ஸ்தோத்திரம் இது. கிருஷ்ண விதீய பத பங்கஜ பஞ்சராந்த மத்வைவமே விசதுஹு மானச ராஜம் சக பிராண பிரயாண சமயே, அதாவது அவருடைய உயிர் பிரியக்கூடிய அந்த பிரயாண சமயத்துல கபவாத பித்தைஹி, கபவாதம் பித்தம் வந்தால் நான் என்ன செய்வேன், கண்டா வரதோத விதௌ ஸ்மரணம் குதஸ்தே, அதாவது என்னை இப்படியே வந்து அழைத்து கொள்ளுங்கள், இப்ப ஆரோக்கியமா இருக்கக்கூடிய நிலையிலே நான் உங்களிடம் வர வேண்டும் என்று கேட்கொள்கிறார். உன்னுடைய திருவடி தாமரைகளாகிய கூட்டினுள் என்னுடைய மனமாகிய ராஜஹம்சம் இன்றே நுழையட்டும் அப்படின்னு சொல்லிட்டார். என்னுடைய மனசு அப்படின்னாக்கா இந்த ஆத்மாவை வந்து சொல்கின்றார். இந்த ஆத்மா உங்களுடைய அந்த ராஜ்யத்துக்குள்ள நுழையட்டும். நீர் உயிர் நீங்கும் சமயத்தில், அதாவது என்னுடைய உயிர் நீங்கும் சமயத்தில் கபம் பாதம் பித்தம் முதலியவற்றால் நெஞ்சை அடைக்கும் பொழுது உன்னை எப்படி நான் நினைக்க முடியும் இல்லையா? உடல் உபாதைகள் எல்லாம் இருக்கும் பொழுது நம்மளால வந்து பூரணமாக பகவானை நினைக்கக்கூடிய அந்த மனசு இருக்குமா? கஷ்டம். ஆனால் ஒன்று நம்ம வந்து பயிற்சி செஞ்சால் கண்டிப்பாக வந்து நம்ம அவரால் நினைக்க முடியும். எஸ், வாசிங்க மாதாஜி. புருஷஸ்ய பரப்பார்த்த பக்த்யா லப்யஸ்த்வனன்யயா யஸ்யாந்தஸ்தானி பூதானி ஏன சர்வமிதம் ததம். சோ எல்லோரிலும் சிறந்தவரான அந்த பரமபுருஷ பகவானை கலங்கமற்ற பக்தியால், அதாவது அனன்ய பக்தியால் அடைய முடியும். சோ எந்தவித எதிர்பார்ப்புகளும் இன்றி அவர் மீது பூரணமான நம்பிக்கை கொண்டு அவருக்கு பக்தி தொண்டில் ஈடுபடுவர்களே அனன்ய பக்தி என்பது. ரிலேஷன்ஷிப் எப்படி கோபீஸ் எல்லாரும் இருந்தாங்களோ அது மாதிரிதான். அவர்கள் எல்லாமே வந்து ராமாவதாரத்தின் போது தண்டகாரண்யத்திலிருந்து ரிஷி முனிகள் தான். அவர்கள் தான் வந்து அப்பவே வந்து ராமருடைய அந்த சௌந்தரியத்துல மயங்கி, அதாவது நாயிகா பாவத்துல ஈவன் ஆழ்வார்கள் கூட பகவான் மீது பிரேம பக்தி உண்டு இல்லையா? சோ அந்த மாதிரி அவர்களும் வந்து பகவான் மீது பிரேமை கொண்டதால் ராமாவதாரத்துல ஏகபத்னி விரதன் இல்லையா? அதனாலதான் கிருஷ்ண அவதாரத்துல அத்தனை, அதாவது 16,100 மனைவிமார்கள் வந்து பெற்றார் என்றால் அது எல்லாமே அந்த இதுல வந்து தொடர்ச்சி தான். சோ அந்த தண்டகாரண்யத்துல இருந்த ரிஷிமுனிகள் தான் வந்து கோபியர்களாக வந்து கிருஷ்ண அவதாரத்தின் போது வருது ஆக்சுவலி. சோ அதனால வந்து தனது இருப்பிடத்தில் வசிக்கும் பொழுது எங்கும் நிறைந்தவராக உள்ளார், அனைத்தும் அவரினுள் அமைந்துள்ளது, எல்லாம் அவருள்ளதான் இருக்கின்றது என்பதை நம்மளால வந்து புரிந்து கொள்ள முடியும். இந்த உலகம் துக்காலயம் அல்லது சுகமாலயமா என்பதை நீங்கள் உறுதியாக நம்புகிறீர்களா? சோ யாராவது சொல்லணும், இது துக்காலயமா இல்ல சுகாலயமா? யாராவது அன்மியூட் பண்ணி சொல்லலாம். துக்காலயமா சுக்காலயமா நம்மளோட மனசுலதான் இருக்கு. மனசை கண்ட்ரோல் பண்ணினா துக்காலயமா, மனசை கண்ட்ரோல் பண்ணலைன்னா துக்காலயம், பண்ணினா சுக்காலயம். எஸ்,
ஆனால் இங்க இருக்கும் பொழுது நம்ம அந்த சுகத்தை அனுபவிக்கலாம் இல்லையா? ம். அதாவது கட்டுண்ட நிலையிலிருந்து நாம வந்து விடுதலை அடைந்தால் வந்து பகவானை வந்து சேவிக்கக்கூடிய மனப்பக்குவம். எஸ், லாஸ்ட் ஸ்லோகம் வாசிச்சிருங்க மாதாஜி. 28. वेदेषु यज्ञेषु तपस्सु चैव दानेषु यत् पुण्यफलं प्रदिष्टम् अत्येदि तत्सर्वमिदं विदित्वा योगी परं स्थानमुपैति चाद्यम् ओम வாசிரம் சொல்லுங்க. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे अक्षर ब्रह्म योगो नाम अष्टमोऽध्यायः सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माता. பக்தி தொண்டின் தேங்க்யூ மாதாஜி. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன், அதாவது யாரெல்லாம் நித்தியமான இனத்தை அடையக்கூடிய அந்த பிராப்தத்தை யாரெல்லாம் பெறுவாங்கன்றத வந்து சொல்றது. பக்தி தொண்டனுடைய பாதையை யார் ஏற்கின்றார்களோ, வேதங்களை யார் படிக்கின்றார்களோ, யாகங்களை யார் செய்கின்றார்களோ, தவங்கள் என்றால் வந்து இப்ப நம்ம போய் காட்டுல உட்கார்ந்து தவம் பண்ண முடியாது. சோ உடல், வாக்கு மற்றும் மனசு தவங்கள் உண்டு. அதை யாரெல்லாம் வந்து பரிபாலிக்கின்றார்களோ, தானங்கள், அதாவது யாருக்கு தேவையான நேரத்துல நம்மளால வந்து ஹெல்ப் பண்ண முடியறதோ, கர்மஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் இல்லையா? தன்னுடைய கர்மங்களை வந்து செவ்வனே செய்தல், பலன்களை பகவானுக்கு அர்ப்பணித்தல், ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளல், இவ்வாறாக அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் அடையப்படும் பலன்கள் யாருமே இழக்கிறதே கிடையாது. சோ பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற முடியும். நம்ம பக்தி தொண்டு செஞ்சாதான் நம்மளால வேதத்தையும் நல்லா புரிஞ்சு கொள்ள முடியும், படிக்க முடியும், யாகத்தில் செய்வதிலும் ஈடுபட முடியும். தவங்கள், அதாவது உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவம், இது இன்னும் 17வது அத்தியாயத்தில் நம்ம படிப்போம். தானங்கள், இந்த குணாதிசயங்கள் கேற்றவாறு தானம் வழங்கும் முறையும் இருக்கின்றது. கர்ம ஞான பாதைகளால் ஏற்படக்கூடிய இவ்வாறு நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே பக்தியில் இருந்தால் மட்டும்தான் செயல்படுவோம். ஆனால் அத்தகைய செயல்களில் ஈடுபடக்கூடிய அந்த பலன்களை நாம் என்றைக்குமே இழப்பது கிடையாது. இவந்தோ நம்ம எல்லாவற்றையுமே பகவானுக்கு அர்ப்பணித்து செய்தாலுமே அந்த புண்ணியங்களால் நமக்கு வந்து பகவான் வந்து முக்தி வழங்குகின்றார் இல்லையா? இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக விளக்கியிருக்கிறார். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லாருமே வந்து நீங்க குவிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எந்த டவுட்டா இருந்தாலுமே பாலாஜி பிரபு நீங்க புட் த மெசேஜ், எங்க அவர் காணலை. ஸோ அவரை நான் வந்து மெசேஜ் போட சொல்றேன். யாருக்காவது கஷ்டமா இருந்தாக்கா அவருடைய நம்பர் அந்த வாட்ஸ்அப் குரூப்லேயே இருக்கு. அவருக்கு கால் பண்ணி நீங்க வந்து பேசுங்க. பேசிட்டு உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் குவிஸ்லன்றது சொன்னீங்கன்னா அவர் கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஓகே, ஸோ ஹாவ் எ ஹாப்பி கிருஷ்ணா கான்ஷியஸ் பாத் உங்க எல்லாருக்குமே. ஸோ உங்க எல்லாரையுமே நான் இந்த பிளாட்ஃபார்ம்ல சந்திக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய டைம் எல்லாம் ஒதுக்கி இங்க உட்காந்து இந்த பகவத்கீதையை கேட்டுட்டு இருக்கீங்க. என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள் உங்க எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்ஸ்